நோ ப்ராப்ளம். ஊருக்கு போய் செலக்ட் பண்ணி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து நம்ம புக்கெல்லாம் பண்ணலாம். இல்ல மாதாஜி, நோ புக்கெல்லாம் ப்ராப்ளம். இல்ல எங்களுக்கு. பட் மத்தவங்க எல்லாம் சொல்லுங்க. சரிங்களா? சோ அப்ப ஓகே வந்து நான் மேம். சொல்றேன். மகா பிரசாதே கோவிந்தே நாம பிராமண வைஷ்ணவே ஸ்வல்ப புண்ணிய விரதம் ராஜன் விஸ்வசோ நைவ ஜாயதே. महाप्रसादे महाप्रसादे गोविन्दे गोविन्दे ब्राह्मण वैष्णवे अल्प पुण्यवदं राजन् गायते विश्वसो नैव जायते। शरीरा विद्या जल जोदेन्द्रिया तहे कल जीवे पहले विषय सागरे तारे मध्य जिग्वती लोभ मोह सुदुर्मति ताके जाते कठिन संसारे। शरीरा विद्या जल जोतेन्द्रिया ज्योतेन्द्रिया तहे कल जीवे पहले विषया सागरे मध्ये जिवहति लोभोमया सुधर्मति ताहे गते विना संसारे। कृष्ण बोआरो दोय मोई कोरिबारे जिग्वजाई स्वप्रसादन्न दिलो बाई से अनामृता पावो राधा कृष्ण गुण गावो प्रेम दाको चैतन्य निताई। हरे कृष्ण। कृष्ण बारो दोय मोई परिवारे त्रिभोरे जिगजाई जिवाजाय प्रसाद दिलो बाई अमृत पावो राधा कृष्ण गुण गावो राधा को चैतन्य निताई। ஹரே கிருஷ்ணா. மத்தாஜி இந்த தான்வி மேம் இந்த 3 ஸ்லோகம் சொல்லணும்னா நியூ இயர்ல இருந்து யாரும் சாப்பிட மாட்டேன்னு டிசைட் பண்ணிட்டாங்க மேம். Puri. Great. Great. கரெக்ட் தானே மத்தாஜி? நீங்க தானே சொன்னீங்க நியூ இயர்ல இருந்து நான் தரோ ஆயிடுவோம் நாங்க. Yes, Mataji. தேங்க்யூ மேம். Mataji. ஹரே கிருஷ்ணா. ரைட் மேம். ஷூர். அதுதான் ஒரு பேராவா நான் ஓகே அது ஒரு தடவை ரிப்பீட் பண்றேன். शरीरा विद्या जल जोदेन्द्रिया तहि कल जीवे पहले विषय सागुरे तारे मध्ये जिग्वाति लोभ मोह सुदुर्मति ताके जेटे कठिन संसारे। शरीरा विद्या जल जोतेन्द्रिया तहे कल जीवे पहले विषया सागरे तारा मदये जीवाति लोभो मते सुधर्मति ताके जेता विना संसारे। राधे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ ஸோ மச். இது என்ன 10 நாள் இருக்கு மேம்? நம்ம ஒரே ஒரு பேரா தான் பண்ணோம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. हरे மேம் कृष्ण ஷெல்டர் ஃபார்ம் வந்துச்சா மேம்? हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। எல்லாருமே குடுக்கல. இவங்க பபிதா மாதாஜி வந்து மெசேஜ் வச்சிருந்தாங்க இன்னைக்கு கொடுப்பாங்க எல்லாருமே. அதாவது நமக்கு அவுட் சைட் ஆஃப் நம்ம மேங்களூர் இஸ்கானுக்கு வந்து தே ஆர் நாட் சீயிங் த லெவல்ஸ். பட் நீங்க எல்லாருமே இந்த 3rd லெவல் முடிச்சிருக்கணும் level 5 போகும்பொழுது. ஸோ நான் உங்களுக்கு அதாவது ஒன்லி என்னோடி மாத்திரமே வந்து நம்ம பேரலா எடுத்துருவோம். அதை தவிர்த்து எல்லாமே முடிச்சிருக்கணும். ஸோ நீங்க முடிச்சுட்டு நீங்க வந்து level 5ல வந்து ஜாயின் ஆகணும். வித்தவுட் கம்ப்ளீட்டிங் த level 3 level 4 முடிக்காம போக வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு இன்னைக்கு ஒரு மெசேஜ் இப்பதான் பார்த்தேன். நான் அது அப்படிதான் சென்னையில போட்டிருக்கேன். ஸோ யாரெல்லாம் வந்து படிச்சு முடிச்சாச்சோ அதாவது level 3 அந்த 3 புக்ஸ் எக்ஸப்ட் இப்ப என்னோட நான் எடுக்க போறேன். மேபி நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதனால அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அது நீங்க வந்து தியரி பார்ட்டு தான். மிச்சம் இருக்கிறவங்க எதுவும் முடிக்கலையோ அவங்க முடிக்காதவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்றது நல்லது. ஏன்னா நானும் இந்த பேட்ச் முடிச்சிருவேன் ஏப்ரல்ல. அப்ப வேணா நீங்க நியூ பேட்ச்ல ஜாயின் ஆயிடுங்க. அது வரைக்கும் level 3 கண்டினியூ. நியூ பேட்ச் ஏப்ரல்ல ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். பக்தி வைபவ் ஆர் கோயிங். அப்படியா? இல்ல இப்ப இந்த முடிச்சவங்களுக்கு நம்ம செய்யணும்ல. முடிச்சவங்க வந்து they will join from half. அப்படியா? நியூ பேட்ச் at the time very sure வைபவ் will start in April. ஏப்ரல் இல்லனா மே அப்படி ஸ்டார்ட் ஆகும். ஓகே ஓகே. I don't know that. Let me check that. That is the news which மாதாஜி இப்ப நான் L3ல இருக்கேன். ஆமா. அத L3ல வந்து நீங்க உங்க 2 முடிச்சிட்டீங்க. அருட்செல்வன் பிரபு உங்க பேட்ச் எல்லாரும் ஜாயின் ஆகலாம். ஏன்னா நான் தான் எடுக்க போறேன் இப்போ. என்னோட உங்களுக்கு வந்து level 3 இது எல்லா பேட்சஸ்க்கும் சேர்த்து level 3 யாரெல்லாம் ஜாயின் பண்ணிருக்கேன். அதுல ஜாயின் பண்ண தப்பு இல்ல. உங்களுக்கு மட்டும் ஏதாவது என்னோட மாத்திர பெண்டிங் இருக்கிறவங்க வந்து ப்ளீஸ் கண்டினியூ ஆக்சுவலி. ஓகே. பட் எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணாத இருக்காங்க பாருங்க அவங்க வந்து கண்டிப்பா நீங்க ஜாயின் பண்ண வேண்டாம். நீங்க அந்த கிளாஸை வந்து அப்படியே எடுத்துட்டு போங்க. ஏன்னா NOI முடிக்கணும், ஈஷோ முடிக்கணும்,
அதுக்கப்புறம் அப்படியே வந்துதான் பண்றவங்க கூட மேம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் சொன்னேன், அப்படியே பண்றவங்க கூட டைரக்டா வெளில இருந்து வரவங்க கூட ப்ரிஃபரபிளி நீங்க வந்து எல்லாருமே வந்து அந்த இருக்கிற கோர்ஸை விடக்கூடாது, அதை கண்டினியூ பண்ணுங்க. அப்படின்னா நாங்களாம் அப்படிதான் பண்ணோம். L5 சேர்ந்தாலும் பேரலா அந்த L2 கோர்ஸ் நாங்க L3 கோர்ஸ் படிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா அப்பதான் நமக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். அதுக்கோசரம் சொல்றேன். ரைட். ஸோ ஆமா. பண்றவங்க வந்து அந்த டுவெல் அதுவும் கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்த மாசத்துல நான் கண்டிப்பா எடுக்கிறேன். நான் லெவல் 3ல என்னோட வந்து ஸ்டார்ட் பண்றேன். ஸோ எல்லா பேச்சஸ், லலிதா மாதாஜி, உஷா மாதாஜி, செல்வம் பிரபு, அப்புறம் வந்து ராதிகா மாதாஜில யாராவது இருந்தா கூட, அது யாராவது அட்டென்ட் பண்ணலையோ, எவ்ரி ஒன் என்னோட பேட்ச் இருந்து நீங்க, சேதுலட்சுமி மாதாஜி, அருட்செல்வன் பிரபு, நீங்க எல்லாருமே வந்து என்னோட வந்து கண்டிப்பா யாரெல்லாம் லெவல் 3 கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணா கூட தயவு செஞ்சு என்னோட கிளாஸ் நான் எடுக்கிறத வந்து அட்டென்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த கோர் வந்து நம்ம வந்து வாசிச்சு தெரிஞ்சுக்கிறது வந்து இப்பதான் லெவல் 5ல உங்களுக்கு வந்து ஒன்லி அப்ளிகேஷன் பார்ட் தான் இருக்குமே ஒழிய ஃபாஸ்டா முடிச்சிருவோம். லெவல் 5 இது வந்து டெப்தா சொல்ல மாட்டோம், அப்ளிகேஷன் பார்ட்டா தான் இருக்கும். ஸோ இட் இஸ் எக்ஸ்பெக்டட் தட் நீங்க இதெல்லாம் ஆல்ரெடி படிச்சிருக்கணும்ன்ற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஓகே. மேம் ஷெல்டர்ல யாரெல்லாம் இன்னும் பெண்டிங்கோ அந்த லிஸ்ட் கொடுங்க மேம். ஈவன் வில் கால். ஏன்னா ஐ திங்க் பபிதா மாதாஜி ஒன்லி கேன் கிவ். அவங்க தான் நேற்று எல்லாம் கோஆர்டினேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐ திங்க் பபிதா மாதாஜி இங்க இருக்காங்களா? மாதாஜி நான் இன்னும் ஷெல்டர் ஃபார்ம் கொடுக்கல. மாதாஜி கொஞ்சம், பிரபுஜி கொஞ்சம் இன்னைக்கு கொடுத்துருங்க அர்ஜென்ட்டா. ஏன்னா எவ்ரிடே ஐ அம் டெல்லிங் வேண்டாமா, ஏன்னா L3ல இருக்கிறதுனால கொடுக்கலாமா? பிரபு L3க்கு L1க்கு சம்பந்தம் இல்ல. ஷெல்டர் வந்து L1ல கூட நீங்க கொடுக்கலாம். ஆமா, L3 லெவலுக்கு சம்பந்தம் கிடையாது. 16 ரவுண்ட் பண்றவங்க 4 ரெகுலேஷன் ஃபாலோ பண்றவங்க மட்டும் தான் ஷெல்டர், வேற எதுவுமே கிடையாது. ஓகே மாதாஜி, நான் கொடுத்துறேன். அது irrespective of any level வந்து ஷெல்டர் ஃபார்ம் கொடுக்கலாம். அதனால எல்லா கிளாஸஸ்லயுமே டீச்சர்ஸ் வந்து ப்ளீஸ் டேக் த ரெஸ்பான்சிபிலிட்டி இன் கலெக்டிங் த ஃபார்ம்ஸ் அட்வான்ஸ் லெவல்ஸ்ல. ஸோ யாரெல்லாம் 16 ரவுண்ட்ஸ் பண்றாங்களோ அந்த லிஸ்ட் வந்து இப்போ நான் கொஞ்ச நேரம் கழிச்சு ஐ திங்க் பபிதா மாதாஜி எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. நிவேதிதா மாதாஜி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மாதாஜி, பபிதா மாதாஜி இங்க இல்லைன்னா கொஞ்சம் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நீங்க கொஞ்சம் சொல்லிட்டு அவங்க எனக்கு ஒரு 11 மணி 12 மணிக்கு அப்படி கொடுக்க சொல்லுங்க லிஸ்ட். அட்லீஸ்ட் எனக்கு கொடுத்தாங்கன்னா எல்லா அட்வான்ஸ் குரூப்ஸ்லயும் நான் போட்டுருவேன். அதுல அவங்கவுங்க பேர் இருந்தா ஓகே, இல்லாதன்னாக்கா அவங்க கண்டிப்பா அந்த ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணலாம். ஓகே. எனக்கு அட்லீஸ்ட் வந்து நான் நேற்று நைட்டே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், பட் நிறைய வரலன்றதுனால ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஐ எம் போஸ்ட்போனிங். That will give very bad impression. ஸ்ரீலட்சுமி மாதாஜி கூட என்ன ப்ராப்ளம்னா they are going to freeze the shelter. ஏன்னா ஆக்சுவலா அதுவே ரொம்ப ரிக்வெஸ்ட்ல, ஏன்னா நோ ஷெல்டர் நோ ஆஸ்பயர் நிறுத்திடுறோம். வெறும் ஆல்ரெடி எடுத்தவங்களுக்கு தான் இனிஷியேஷனுக்கு ஓகே பண்ணிருக்காரு. புதுசே இல்ல, அது NND பிரபு பாவம் கேட்டு அப்ரூவல் வாங்கியிருக்காரு. ஸோ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அதனாலதான் வந்து நான் மறுபடியும் கொடுக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் 1 or 2 லேட் ஆனா கூட ஐ நீட் டு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருக்கு, ஃபார்ம்ஸ் இருக்கு. ஸோ ஆல்ரெடி சப்மிட் பண்ண ஃபார்ம்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனா இது வரைக்கும் சப்மிட் பண்ணாதவங்க ஃபார்ம்ஸ் எனக்கு கண்டிப்பா தேவை. சித்ரலேகா மாதாஜி நீங்க சப்மிட் பண்ணிட்டீங்களா 16 ரவுண்ட்ஸ்? ஹரே கிருஷ்ணா. ஸோ யாரெல்லாம் இந்த சப்மிட் பண்ணிட்டீங்களா? உங்களோட ஐடியிலேயே கொடுத்துட்டேன், அந்த வாட்ஸ்அப் இதுலயே உங்க அதுலயே. ஆமா, நான் ஏதோ பார்த்த மாதிரி கூட எனக்கு ஞாபகம். 2-3 பேர் ஜெய்ஸ்ரீகண்ணன் மாதாஜி நான் பார்த்தேன். ஸோ ஐ ஹவ் ஆடட் ஆக்சுவலி. ஸோ அது மாதிரி ஒருத்தர் ஏன்னா இது வந்து லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு ஜெயபதுகா மகாராஜ் கிட்ட எடுக்கிறதுக்கு. அப்புறமா பண்ணிக்கலாம்னு விட்டோம்னா அப்புறமா வந்து இதுவே வந்து நம்மளோட என்ன சொல்லுவீங்க, நம்ம சுக்ருதி. அதனால அவர் வந்து அலோ பண்ணிருக்காரு NND பிரபுனால. மத்தவங்க யாருமே இனிஷியேஷன் அக்செப்ட் கூட பண்ண மாட்டேன்றாங்க பிரபு. சோ அதனால மை ஒன்லி ரிக்வெஸ்ட் இஸ் எல்லாருமே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூட எடுத்துக்கோங்க. நீ வந்து கொஞ்சம் ஒரு இன்ஃபர்மேஷன் போட்டுருமா அந்த பக்தி சாஸ்திரி குரூப்ஸ்ல எல்லாத்துலயுமே கொஞ்சம். ஓகே. இனிஷியேஷன் பக்தி சாஸ்திரி குரூப்ஸ்ல யாரெல்லாம் விட்டுருக்காங்களோ, ஈவன் அட்வான்ஸ் குரூப்ஸ்ல ஐ திங்க் டீச்சர்ஸ் யாரெல்லாம் அட்வான்ஸ் குரூப்ஸ் எடுக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் கூட உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே போட்டுட்டு எனக்கு இன்னைக்குள்ள எனக்கு கண்டிப்பா ஃபார்ம்ஸ் வேணும். ஸோ எப்படி நான் அட்வான்ஸ் குரூப்ஸ்ல எல்லாமே இதுல போட்டிருக்கேன், அந்த ஃபார்ம்ஸ் அப்படியே வேணா நான் சேனையில கூட போடுறேன். சாம்பிள் ஃபார்ம் எப்படி இருக்கணும், அடுத்து வந்து மேம் நீங்க போட்டீங்கன்னா இட் வில் பி லைக் இம்பார்ட்டன்ஸ் இல்ல, எல்லாரும் கமிங் ஃப்ரம் யூன்றதால, அதனால நான் போடல. கரெக்ட். பட் இப்ப என்னன்னா யார் ரீச் அவுட் ஆனாங்க, யார் படிக்கிறாங்கன்னே தெரியல. அதனால 10 பேர் போட்ட பிறகாவது அட்லீஸ்ட் இதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஸோ ப்ளீஸ் எல்லாருமே வந்து ஷெல்டர் ஃபார்ம் எடுத்துக்கோங்க. 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்க யார் வேணாலும் ஷெல்டர் எடுத்துக்கலாம். அதனால நீங்க தயவு செஞ்சு நீங்க ஷெல்டருக்கு சப்மிட் பண்ணிடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. Thank you ma'am, I'll take leave. Hare Krishna. மாதாஜி, இந்த இனிஷியேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கல உங்களுக்கு இன்னும்.
இனிஷியேஷன் ஃபார்ம் இப்ப கிடையாது மாதாஜி. இட் வில் கிவ் சம் டைம். ஆல்ரெடி கொடுத்தாச்சு. 4 years பேக்கே 3 years பேக்கே கொடுத்தாச்சு மாதாஜி. கரெக்ட். பட் உங்களோட இது 2 ஐ திங்க் 2 ரேவதி மாதாஜி இருக்காங்க. அதுல ஒரு ரேவதி மாதாஜி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். உங்களோட வந்து எனக்கு கொடுத்துட்டேன் மாதாஜி. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச்லயே நம்ம கொடுத்துட்டோம் ஷெல்டர். ஒரு முறை நீங்க எனக்கு அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறீங்களா? இல்லன்னா பபிதா மாதாஜி கொடுத்துருங்க. பபிதா மாதாஜி கொடுத்துருங்க. சோ தட் ஷி வில் கலெக்ட் அண்ட் Okay. everyone reach out to Babita Mataji or any admin also not an issue. So அவங்களுக்கு வந்து நீங்க ஷேர் பண்ணிட்டு ப்ளீஸ் நீங்க வந்து you have to submit actually. Okay. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததா ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृतसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. जय श्री नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिने. नामस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. நாம் இன்னைக்கு 38வது படம் பார்க்க போறோம். கச்ச காமம் மயா பிரிஷ்டோ. நமஸ்காரம். மயா பிரிஷ்டோ மயி சந்யஸ்த கர்மணா சித்வா சுதுர்ஜயம் மிருத்யம் அம்ருதத்வயாமாம் பஜஹ. எஸ் ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசிங். हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. तच्च कामं मया पृष्टो मयि सन्नयस्त कर्मणा चित्वा सुदुर्जयं मृत्युम् अमृतत्वाय मां भज. तच्च செல் காமம் நீ விரும்பியபடி மயா என்னால் ஆபிருஷ்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டது. மயி என்னிடம் சந்நியஸ்த முழுதும் சரணமடைந்து கர்மணா உன் செயல்களுடன் சித்வா பிடித்து கொண்டு சுதுர்ஜயம் ஏறி கடக்க முடியாத மிருத்யும் மரணம் அமிர்தத்வாய நிலையான வாழ்வுக்கு மாம் என்னிடம் பஜ பக்தி தொண்டில் ஈடுபட்டு. மொழிபெயர்ப்பு. இப்போது என்னால் இசைவு தரப்பட்ட நீ என்னிடம் உன் எல்லா செயல்களையும் ஒப்படைத்துவிட்டு உன் விருப்பப்படி செல். வெல்ல முடியாத மரணத்தை வென்று நிலைத்த வாழ்வுக்காக என்னை வழிபடு. ரைட் சைடுல பாருங்க மாதாஜி பொருள் உரை. ஓகே. ரைட் சைடு நீங்க ஸ்கிரீன் வந்து லெஃப்ட்டுக்கு தள்ளினீங்கன்னா உங்களுக்கு ரைட்ல வரும். ஸ்க்ரால் த ஸ்கிரீன் லெஃப்ட் இப்படி தள்ளுங்க. அப்ப ரைட் சைடுல உங்களுக்கு தெரியும். ஃபுல்லா வரல மாதாஜி. ஓகே வந்து பொருளுரை. சாங்கிய தத்துவத்தின் நோக்கம் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவர் உண்மையான நிலைத்த வாழ்வை விரும்பினால் அவர் பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வில் ஈடுபட வேண்டும். பிறப்பு இறப்பிலிருந்து விடுபடுதல் என்பது எளிதான செயல் அன்று. இந்த பரு உடலுக்கு பிறப்பு இறப்பு என்பது இயற்கையாகும். சுதுர்ஜயம் என்றால் வெல்வதற்கு மிக மிக அரியது என்று பொருள். தற்கால விஞ்ஞானிகள் என்று அழைக்கப்படுபவர்களிடம் பிறப்பு இறப்பை வெற்றி கொள்ளும் முறையை புரிந்து கொள்ள தேவையான வழிகள் இல்லை. அதனால் பிறப்பு இறப்பு பற்றிய வினாவை ஒரு பக்கமாய் வைத்துள்ளார்கள். அவர்கள் அதை கருத்தில் கொள்வதில்லை. அவர்கள் நிலையில்லாத நிச்சயமாய் அழியக்கூடிய பூத உடலின் பிரச்சனைகளில் ஈடுபடுகிறார்கள்.
உண்மையில் மனித வாழ்வு என்பது கடக்க முடியாத பிறப்பு இறப்பு முறையை வெல்வதற்கு உள்ளது. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது போல் அது செய்யக்கூடிய ஒருவர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுதல் வேண்டும். பகவத்கீதையிலும் மன்மனா பவமத் பக்தா என்று கூறுகிறார். என்னுடைய பக்தனாய் இரு, என்னை வழிபடு. ஆனால் அறிஞர்கள் எனப்படும் முட்டாள்கள் நாம் வழிபட வேண்டியது, நாம் சரணடைய வேண்டியது கிருஷ்ணரிடம் அல்ல, வேறு ஒன்றாகும் என்று கூறுகின்றனர். அதனால் கிருஷ்ணரின் அருள் இன்றி யாராலும் சாங்கிய தத்துவத்தை அல்லது சிறப்பாக விடுதலைக்கான எந்த தத்துவத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. ஒருவர் அறியாமையால் இந்த உலகில் கட்டுண்டு இருப்பார். உண்மையான அறிவில் அமைந்தால் இந்த மண்ணுலக தடுமாற்றத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்று வேத அறிவு உறுதிப்படுத்துகிறது. சாங்கியம் என்றால் ஜட உலக கட்டுப்பாட்டிலிருந்து வெளியில் கொண்டு வரக்கூடிய உண்மை அறிவு என்று பொருள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மாதா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ரொம்ப அழகான விளக்க உரை. சோ அதாவது சாங்கியம் என்றால் என்ன அப்படின்னா, இந்த ஜட உலக, அதாவது இந்த பௌதீக உலக கட்டிலிருந்து வெளியே வரக்கூடிய உண்மை. சோ இங்க பிறப்பு இறப்பு எனக்கூடிய இந்த சக்கரத்திலிருந்து நம்ம எப்படி விடுதலை பெற முடியும் என்பதை எடுத்துரைக்கக்கூடிய அறிவு தான் சாங்கிய அறிவு. ரொம்ப அழகான டெபினேஷன், ரொம்ப சிம்பிளா நமக்கு, அதாவது எளிமையா வந்து கொடுத்திருக்காங்க. கச்ச காமம் மயா பிருஷ்டோ மயி சந்யஸ்த கர்மணாம் ஜித்வா சுதுர்ஜயம் மிருத்யம் அமிர்தவாயமாம் பஜ. கச்ச செல், காமம் நீ விரும்பியபடி, மயா என்னால், ஆப்ருஷ்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டது, மயி என்னிடம், சந்யஸ்த முழுதும் சரணடைந்து, கர்மனா உன் செயல்களுடன், ஜித்வா பிடித்து கொண்டு, சுதுர்ஜயம் ஏறி கடக்க முடியாத, மிருத்யும் மரணம், அம்ருத்வாய நிலையான வாழ்வுக்கு, மாம் என்னிடம், பஜ பக்தி தொண்டில் ஈடுபடு. சோ இப்போ கர்த முனிவருக்கு வந்து கபில தேவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்பொழுது என்னால் இசைவு தரப்பட்ட அப்படின்னா ஒப்புதல் அளிக்கப்பட்ட, பகவான் அப்ரூவல் கொடுத்துட்டார். யாருக்கு? கர்த முனிவருக்கு. என்னிடம் உள்ள எல்லா செயல்களையும், என்னிடம் உன் செயல்கள் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டு, அதாவது அவருக்குன்னு இருக்கக்கூடிய செயல்கள், இந்த பௌதீக உலகத்துல என்ன செயல்கள் அவர் செய்யணும்னு நினைச்சாரோ இல்லையா, குடும்பம் என்று இருக்கும் பொழுது அவங்கள கேர் பண்ணிக்கணும் இல்லையா. இப்ப மனைவியை வந்து கணவன் தான் ரட்சிக்க வேண்டும், கணவன் இல்லை என்றால் மகன் ரட்சிக்க வேண்டும். அதாவது இந்த சக்கரத்துல பெண்கள் எப்பொழுதுமே பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் இல்லையா. பிறக்கும் பொழுது தந்தையினுடைய அரவணைப்பு, அடுத்து வந்து வளரும் பொழுது தமையனுடைய அரவணைப்பு, அடுத்து திருமணமான பிறகு கணவன், அடுத்து வயோதிகமான பொழுது மகன். இப்படி இந்த வாழ்க்கை சூழலில் வந்து பெண் எப்பொழுதுமே ரட்சிக்கப்படுகிறாள். அது மாதிரி இப்போ அவருடைய கடமை என்ன? தன்னுடைய மனைவியை வந்து ரட்சிக்கப்பட வேண்டும். அதைதான் வந்து என்னிடம் வந்து ஒப்படை, நீ உன் விருப்பப்படி வந்து செல், அனைத்தையுமே என்னிடம் ஒப்படைத்து விட்டு உன்னுடைய விருப்பம் படி, அதாவது நீ சந்நியாசம் செய்யணும்னு நினைக்கிற, அதற்கு நீ வந்து புறப்படு. வெல்ல முடியாத மரணத்தை வென்று அப்படின்னா கட்டுண்ட அந்த நிலையிலிருந்து நீ விடுதலை பெற்று நிலைத்த வாழ்வுக்காக, அப்படின்னா விடுதலை அடையக்கூடிய தன்மைதான் வந்து நிலைத்த வாழ்வு. அந்த நிலைத்த வாழ்வுக்காக என்னை வழிபடுன்னு சொல்லிட்டாரு பகவான். அதாவது நாம் எல்லாரும் கூட நிலைத்த வாழ்வுன்னா பெர்மனண்டா நாம வந்து வாழக்கூடிய நித்தியமான வாழ்வு எல்லாம் வல்ல இறைவனுடைய தாமரை பாதங்கள்ல நாம தஞ்சம் அடைந்தாலொழிய வேற எந்த வாழ்க்கையுமே நமக்கு நித்தியம் கிடையாது. மீண்டும் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நம்மள வந்து பிறவி எடுக்கக்கூடிய வாழ்க்கை வந்து எப்பவுமே நம்ம சுழண்டு கொண்டே இருப்போம். அது கட்டுண்ட நிலையில தான் நாம் எப்பவுமே இருந்துட்டே இருப்போம் இல்லையா. அந்த வாழ்க்கையை, இந்த கட்டுண்ட வாழ்க்கையை வந்து நாம தகர்த்தெறிவதற்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதங்களை நாம் தாழ் பண்ணிய வேண்டும். சோ ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதாக்கு ஜெய். இந்த பொருளுரையில அவர் என்ன விளக்குகிறார் என்பதை நாம பார்க்கலாம். ரொம்ப அழகான கருத்துக்கள் இந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா 4-5 வரிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. நம்ம வாழ்க்கையில அதெல்லாம் நம்ம உணர்ந்தறியறதுக்கு நாம கண்டிப்பா உபயோகப்படுத்தணும். சாங்கிய தத்துவத்தின் நோக்கம் இங்கு குறிப்பிட்டப்பட்டுள்ளது. தட் இஸ் தி எய்ம் ஆஃப் தி சாங்கிய தத்துவா. ஒரு செயலுக்கும் ஒரு நோக்கம் என்பது உண்டு இல்லையா. நம்ம காலையில எழுந்து நம்ம சமைக்கிறோம்னா அதனுடைய நோக்கம் என்ன? நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே உணவு படைக்கணும் இல்லையா. முதல்ல பகவானுக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த நைவேத்தியத்தை வந்து அது பிரசாதமாக மாறின பிறகு நம்முடைய வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிரசாதத்தை விநியோகிக்கணும். அதுதான் நோக்கம், அதுதான் சமையலுடைய நோக்கம் இல்லையா. அதே மாதிரி வந்து ஒரு ஆபீஸுக்கு வந்து உத்தியோகம் போறோம்னா
நம்ம சம்பாத்தியம் செய்து அதுல வரக்கூடிய வருமானத்துல வந்து நாம நம்மளுடைய குடும்பத்தை வந்து காப்பாற்ற வேண்டும். அது கடமை இல்லையா? இப்படி எல்லாத்துக்குமே ஒரு நோக்கம் உண்டு இல்லையா? தட் இஸ் எய்ம் ஃபார் எவ்ரி ஆக்ஷன். அது மாதிரி சாங்கிய தத்துவத்திற்கும் ஒரு நோக்கம் இருக்கின்றது. அது என்னன்னா, ஒருவர் உண்மையான நிலைத்த வாழ்வை விரும்பினால் அவர் பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வில் இருந்து ஈடுபட வேண்டும். சோ இலக்கு இங்க என்னன்னாக்கா நித்தியமான வாழ்வு, பெர்மனன்ட் லைஃப். எது நாம இங்க சுழன்று கொண்டிருக்கிறது வந்து டெம்பரரி கிராஸ் பாடி எடுத்துக்கிறோம். இதுல ஷட்டல் பாடியும் அந்த ஆத்மாவோட இணைஞ்சுட்டு நம்மள என்ன பண்ணுது, அடுத்த பிறவிக்கு போகும் பொழுதும் முந்தைய பிறவிகளை செய்ததெல்லாம் பெண்டிங் என்ன இருக்கோ அதெல்லாம் அடுத்த பிறவில நாம எக்ஸிகியூஷனும் பண்றோம் இல்லையா? எதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறோமோ அடுத்த பிறவி எங்க நாம வந்து பிறவி எடுக்கணுமோ இல்லையா? எத்தனை பாவ மூட்டைகள் இருக்கு, புண்ணிய மூட்டைகள் இருக்குன்றது நமக்கு தெரியாது. அதெல்லாம் எவ்வளவு நம்ம அனுபவிக்கணும், நரகத்திலையும் சொர்க்கத்திலையும் எல்லாம் அனுபவிச்சு முடிச்ச பிறகு மீண்டும் ஒரு பிறவி எடுக்கும் பொழுது பெண்டிங் பேலன்ஸ் என்ன இருக்கோ அதற்கு ஏற்ற ஒரு அந்த சூக்ஷ்ம உடல் வந்து ஒரு பிறவி வந்து, அதாவது ஆத்மாவோட இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம உடல் லேயர் வந்து ஒரு கிராஸ் பாடியை வந்து ஏற்கிறது. அது இந்த உடலை ஏற்கணும்ன்றது வந்து நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு இன்னாருக்கு நம்ம வந்து பிறக்கணும்ன்றது எல்லாமே அந்த சிமிலர் காமனா இருக்கக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நாம வந்து ஒருத்தருடைய குடும்பத்துல வந்து பிறவி எடுக்கின்றோம். சோ பகவான் இஸ் a வெரி குட் ஆர்கிடெக்ட் இல்லையா? அவரை மாதிரி நம்ம ஆர்கிடெக்ட் பண்ணவே முடியாது லைஃப்ல. சோ அவருக்கு நிகரான ஆர்கிடெக்ட் இந்த பிரபஞ்சத்துல யாருமே கிடையவும் கிடையாது. நாம அழகான ஒரு வீட்டை கட்டுறதுக்கே ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பண்றோம் இல்லையா? அதுக்கே ஆர்கிடெக்ட் ரொம்ப காலம் எடுத்துக்குவார். அவர் வந்து ஸ்ட்ரக்சர் பண்றதுக்கு, அந்த டிராயிங்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு, எல்லாத்துக்குமே அதுவும் வேலிடேஷன் பண்ணி ஒரு ஸ்டெப்பையுமே நம்ம எடுத்து முடிக்கிறதுக்குள்ள நமக்கு வந்து போதும்னு ஆயிடும். சோ இப்படி ஒரு கட்டிடத்துக்கு நாம இவ்வளவு 2-3னா நாம எல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனையோ ஜீவன்கள் வந்து மடிகின்றன, எத்தனையோ ஜீவன்கள் வந்து அதாவது பிறக்கின்றன இந்த பிரபஞ்சத்துல. அப்ப பகவான் எவ்வளவு ஃபாஸ்டா வேலை செய்யணும் இல்லையா? we cannot calculate இல்லையா? அவருடைய டிசைன், அவருடைய எக்ஸிகியூஷன் இல்லையா? அவர் வந்து செய்யக்கூடிய செயல்கள் எதையுமே நம்மளால வந்து கண்டிப்பா உணரவே முடியாது. ஓரளவுக்கு தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அந்த ஆர்கிடெக்சர் டிசைன் எல்லாம் நம்மளால முடியாது. சோ அப்போ இந்த இடத்துல உண்மையான நிலையை பற்றி அதுதான் நம்முடைய இலக்கு. ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே அதாவது கோல் எதன்னா கோ பேக் டு காட் ஹெட் இல்லையா? பகவானுடைய திருப்பாதங்கள் தஞ்சம் அடைவது ஒன்றுதான் ஒவ்வொரு ஜீவனுடைய தலையாய கடமையும் கூட, மற்றும் வந்து நோக்கமும் கூட. இல்லை என்றால் இந்த புவி வாழ்க்கையில நாம கட்டுண்ட நிலை ஏற்று மீண்டும் மீண்டும் வேறு ஒரு தற்காலிகமான உடலை ஏற்று நாம இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். சோ அவ்வாறு நாம பகவானுடைய திருப்பாதங்களை சேர வேண்டும் என்றால் அதற்கு நாம் என்ன செயல் செய்ய வேண்டும்? பக்தி தொண்டு, திருத்தொண்டு புரிய வேண்டும். சோ அப்போதான் நமக்கு பிறப்பு இறப்பு என்னும் அந்த விடுபடுதல் என்னும் எளிதான இது வந்து அவ்வளவு சுலபமானது கிடையாது. மரணத்தை வெல்வது என்பது சுலபமான காரியம் கிடையாது. மரணத்தை வென்றால் மீண்டும் பிறவாத ஒரு வரத்தை நாம பெறுகின்றோம். அதுலதான் சுதுர்ஜயம் ஜெயம்னு சொல்லியிருக்காங்க. சுதுர்ஜயம் அப்படின்னா, சுதுர்ஜயம் என்றால் வெல்வதற்கு மிக மிக அரிதானது அப்படின்னா வெரி வெரி ரேர்லி அச்சீவ்ட். அவ்வளவு சுலபத்துல நம்மளால வெற்றி கொள்ள முடியாது மரணத்தை. தற்கால விஞ்ஞானிகள் அதாவது அவங்களுடைய ஆராய்ச்சிகள் எல்லாமே இருக்கக்கூடிய இந்த பாடி ரிலேட்டட் ஆராய்ச்சி தான் நடந்துட்டு இருக்கு இல்லையா? எந்த வியாதி வந்தா எந்த மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து வியாதிகளையும் ஒரு பக்கம் உற்பத்தி பண்றோம் ஆராய்ச்சி என்ற பெயர்ல, இன்னொரு புறம் அதற்கு வந்து மருந்தையும் நாமளே கண்டுபிடிக்கிறோம். சோ இப்படி இங்க நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஸ்பெசிமென்ஸ் தான். நம்ம பாடி தான் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே ஆராய்ச்சி இல்லையா? எது கரெக்டா இருக்குமோ எது தப்பா இருக்குமோன்னே தெரியாது. முந்தைய காலத்துல எல்லாமே எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருந்ததுன்னாக்கா ஒரு 20-25 ஆண்டு கால முன்னாடி ஒன்லி மெரிட்டோரியஸ்ல தான் வந்து எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. தேர் வாஸ் நோ பேமெண்ட் கோட்டா இல்லையா? பேமெண்ட் கோட்டாவே கிடையாது. எஸ்பெஷலி மெடிக்கலுக்கு கண்டிப்பா பேமெண்ட் கோட்டா வைக்கவே கூடாது. அது மிக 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 தவறான ஒன்று. வேற எந்த சப்ஜெக்ட் கொடுத்தா கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆனா மெடிக்கலுக்கு மட்டும் வந்து கண்டிப்பா பேமெண்ட் சீட் வைக்கவே கூடாது. ஐ டோன்ட் நோ எத்தனை அம்மா அப்பா என்ன திட்டிக்கிறாங்களோ தெரியாது. நான் என்னுடைய இந்த கருத்தை ஏன் சொல்றேன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போகும்பொழுது நம்ம குழந்தைகள் அவ்வளவு கெப்பாசிட்டி இல்லைன்னா காசு கட்டி நம்ம அவங்கள படிக்க வைக்கிறோம் இல்லையா? நம்ம ஆர் பேயிங் பேமெண்ட் கோட்டா கொடுத்து நம்ம படிக்க வைக்கிறோம். அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா? ஆராய்ச்சி அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் இருக்கா இல்லையா? ஒரு உடலினுடைய பாகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவம் இருக்கா? அவங்களால எஃபர்ட் போட்டு
அவங்களால வந்து அந்த டிகிரியை வந்து நல்ல விதத்துல வந்து வித் குட் நாலேஜோட வெளியில வர்றதுக்கான திறமை இருக்கா அப்படிங்கறது வந்து கண்டிப்பா யோசிக்கணும். ஏன்னா அங்கே ஒரு ஜீவனுடைய நிலையை வந்து நாம we are taking into stake இல்லையா? சோ அந்த அவங்களுடைய தவறான சில, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தவறான ஒரு பிரிஸ்கிரிப்ஷன், தவறான ஒரு அனாலிசிஸ்னால நிறையவே டெத்ஸ் எல்லாமே கண்டிப்பா ஏற்படும். அதனாலதான் இந்த வெரி டேலண்டடா அனாலிட்டிக்கல் ஸ்கில் வெரி மச் இன்வால்வ் டெக்னிக்கலி வந்து எஸ் மெடிக்கல்ல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எடுத்து மெடிக்கல் படிக்கணும். அப்படிப்பட்டவங்க படிச்சாங்கன்னா தே கேன் பிகம் ஏ குட் டாக்டர். சக்சஸ்ஃபுல் டாக்டர் தேவையே கிடையாது. குட் டாக்டர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். த பெஸ்ட் டாக்டர் ஆகணும் அப்படின்னா எத்தனை பேருக்கு உடல்நிலை சரியில்லைனாலும் அந்த காரணம் எதனால அவங்களுக்கு அந்த உடல்நிலை சரியில்லை என்பது ஒவ்வொரு உடலுடைய உட்பாகத்துல வந்து நிகழக்கூடிய செயல்கள்ல வந்து இப்படிதான் இதெல்லாமே வரும்ன்றத வந்து அவங்களால ப்ரெடிக்ட் பண்ணி அதற்கான மருந்தை வந்து கொடுத்தாங்கன்னா தட் இஸ் த ரைட் சொல்யூஷன் இல்லையா? ஆனா அந்த மாதிரி அனாலிசிஸ் பண்றவங்க இப்ப ரொம்ப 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 கம்மியாயிடுது. நம்ம பெரிய ஹாஸ்பிட்டலும் கூட போறோம், அங்கேயும் இதுதான் ப்ராப்ளம் இல்லையா? irrespective ஆஃப் த சைஸ் ஆஃப் த ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா டெக்னிக்கலி சவுண்டா இருக்கணும். சோ அதாவது அவங்க கான்செப்ட் ஒரு வைஸ் சின்ன இது மாதாஜி, நேத்து எனக்கு ஒரு பல்லுல 6 பல்லு கொஞ்சம் வீக்கா இருந்தது மாதாஜி. அதுக்கு அந்த கம்முக்கு என்னுடைய பிளட் எடுத்து அதுல இருக்கிற அந்த பிளாஸ்மாவை வந்து பிரிச்சு அந்த பிளாஸ்மாவை அந்த கம்முக்கு லேசர்ல அப்படியே கட் பண்ணி அதுக்குள்ள அந்த பிளாஸ்மாவை வச்சு இப்ப அந்த கம்மை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்காங்க மாதாஜி. அதனால பல்லுக்கும் ஸ்ட்ரென்த். அப்ப கம்முக்கு தான் நல்ல இது கொடுக்கணும்ட்டு என்ன முதல்ல ஒரு எக்ஸ்ரே எடுத்து அதை வச்சு எங்களுக்கு அவர் எங்கேயோ ஃபாரின்ல இருக்காரு மாதாஜி, அங்கே இருந்து எங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. பெயின் இருக்காது, நான் இது மாதிரி நான் 74 இயர்ஸ்ன்னு சொன்னேன். அவர் பெயின் இருக்காது, உங்களுக்கு நல்லா ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து 1 மணி நேரம் ஆச்சு மாதாஜி. பெயினே இல்லை, அது இப்ப நான் ஃப்ரீயா இருக்கேன். நான் கொஞ்சம் அந்த நேத்து செஞ்சதால கொஞ்சம் வலி இருக்கு, மத்தபடி அவ்வளவு கரெக்டா டயக்னோஸ் பண்ணி கரெக்டா அந்த பல்லுக்கு நேத்து அந்த பிளாஸ்மாவை தனியா பிரிச்சு கொடுத்துருக்காங்க மாதாஜி. பகவான் கிருஷ்ணராவே நினைச்சேன் அவரை. ஏன்னா அனாலிசிஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு வியாதியினுடைய மூல காரணம் என்ன அதை வந்து கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும் இல்லையா? அதை அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மெடிசன் கொடுத்தா நோய் வந்து கண்டிப்பாக குணமாகும். ஆனா நாம அனாலிசிஸ்ல வந்து நிறைய லேக்கிங். ஸோ அதனால மெடிக்கல் ஃபீல்டுக்கு போறவங்க வந்து கண்டிப்பா வந்து தே ஷுட் ஹாவ் அ ஸ்ட்ராங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த படிக்கக்கூடிய விதமும் அவங்க அனலைஸ் பண்ண விதமும் அவங்க ஈடுபாடு, நிறைய கண்ட்ரிபியூஷன் பண்ணணும், நிறைய டைம் ஒதுக்கணும் அப்படிங்கிற தங்களுடைய பர்சனல் லைஃப் கூட சில சமயத்துல தியாகம் பண்ண வேண்டியிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில கருணை உள்ளம் கொண்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட இதுல இருந்தாக்கா கண்டிப்பா அவங்க மெடிக்கல் படிச்சா அவங்க அவங்களால நிறைய உயிர்கள் வந்து காப்பாற்றப்படும். அதுதான் இன்டென்ஷன். இந்த கோல் என்ன? ஒரு உயிரை காப்பாற்ற. மாதாஜி, இன்னொரு விஷயம் என்னன்னா, டாக்டருக்கு படிக்கிற மருத்துவர்கள் வந்து பேஷண்ட்டுக்குள்ள அந்த அணுகுமுறை சரியில்லை மாதாஜி. ஆமா, இப்போ ஹாஸ்பிட்டல்ஸ்ல கூட அதுதான் ப்ராப்ளம். எஸ், லேட்டஸ்டா எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுமே நர்சிங்கும் ப்ராப்ளம் இல்லையா? ஸோ எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ண அந்த சாரி வந்தப்போ ஒரு 2-3 months October 2nd ஐ காட் ஒன் ஆப்ரேஷன். அந்த பிளட் பாத்தீங்கன்னாக்கா இங்க கொடுத்த அந்த அனஸ்தீஷியா கொடுத்தாங்க இல்லையா, அது ஒரு அந்த கையே பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் ருக்மணி மாதாஜிக்கு நான் காட்டினேன் அவங்க மாயாப்பூருக்கு வந்தப்போ. ஸோ அவங்களும் ஒரு டாக்டர் ஆக்சுவலி. ஸோ அவங்க பார்த்துட்டு இதுக்கு வந்து இந்த மெடிசன் கொடுங்க அப்படின்னு அவங்க இப்ப த்ராம்போசின் ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. அந்த ஆயின்மெண்ட் அது போட்ட பிறகு ஓரளவுக்கு சுமாரா இருக்கு. ஸ்டில் அந்த வெயின் வந்து இன்னும் கருப்பா தான் இருக்கு. ஸோ இப்ப எத்தனாவது மந்த்? தேர்ட் மந்த் ஆகி கூட இந்த நர்சிங் இது பாத்தீங்கன்னாக்கா ஹவு ஆக்சுவலி இந்த உடலை வந்து ஒரு பேஷண்ட்டை வந்து எவ்வாறு வந்து ட்ரீட் பண்றாங்க, ஹவு தே கன்சிடர் ஆஸ் அ ஒரு உயிரை வந்து அவங்க வந்து உயிரா மதிக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து மிக மிக கேள்விக்குறியா இருக்கு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள். நாட் எல்லாருமே கிடையாது, பட் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறது நாம இப்ப அதுதான். ஸோ கேரிங் பண்றது, அதுக்கப்புறம் டயக்னோஸ் பண்றது, அப்ராப்ரியேட் டயக்னோசிஸ், இந்த மாதிரி வந்து நல்ல விதத்துல செய்தாங்கன்னாக்கா அப்பதான் நமக்கு கூட ஒரு கான்பிடென்ட். இப்ப எல்லாம் சின்ன சின்ன வியாதி இருந்தா எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நாம ஒண்ணு பண்ணா அவங்க ஒண்ணு பண்றாங்க, போகாம வீட்லயே நம்ம ஏதாவது கஷாயத்தை குடிச்சு நம்ம உடம்பு பாத்துக்கலாம்ன்ற ஒரு மனசுதான் நமக்கு வருது இல்லையா? சோ அதனால உணவிலேயே நாம வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து பேணி காத்துக்கொள்வோமே
அப்படிங்கிறது வந்து உணவு கட்டுப்பாட்டுல நம்ம போயிடலாமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எல்லாம் வர ஆரம்பிக்குது. ஏன்னா கான்பிடன்ஸ் நமக்கு வந்து நம்பிக்கை குறைய ஆரம்பிக்கிறது. ஸோ என்ன அனலைஸ் பண்றவங்க டாக்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறையும் இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸா வந்து பண்ணறவங்க ரொம்ப ரொம்ப குறையும். ஸோ அந்த மாதிரி ஈடுபாடு இருக்கிறவங்க வந்து மெடிக்கலுக்கு படிக்கணும். தே ஷுட் ரீட் மெடிக்கல் படிக்கிறவங்க எல்லாருமே மெடிக்கல் படிக்கணும்னு நினைக்கவே கூடாது. தே ஷுட் அவங்களுக்கு வில் பவர் இருக்கணும், ஒரு உயிரை காப்பாற்றணுன்ற வில் பவர், படிக்கல வந்து ஈடுபாடு இருக்கணும், முயற்சி செய்யணும், எல்லாத்துலயுமே வந்து ஹானஸ்டா வந்து அதை வந்து படிச்சு முடிச்சுதான் நம்ம இது பண்ணணும். சும்மா வந்து ஏதோ நானும் 10ல் 11 என்ஜினியரிங் படிச்ச மாதிரி நம்ம படிச்சுட்டு வரவே கூடாது. என்ஜினியரிங் படிச்சவங்க தே கேன் மேனேஜ், அவங்களால மேனேஜ் பண்ண முடியும். ஒரு இடத்துல தவறு பண்ணிட்டாங்கன்னா அடுத்த இடத்துல அவங்க அதை வந்து ரெக்டிஃபை பண்ணிடுவாங்க. ஆனா ஏன்னா அது மிஷின்ல தான் அவங்களுக்கு ப்ராப்ளம். இன்னொரு மிஷின் கூட வாங்கிக்கலாம். ஆனா மனிதனுடைய உயிர் அப்படி கிடையாது இல்லையா, வெரி வெரி ரேர். அதனால வந்து ஸோ மெடிக்கல்ஸ் இது மட்டும் அதை வந்து கண்டிப்பா பார்க்கணும். ஐ டோன்ட் நோ, இது என்னுடைய கருத்து இது ஆக்சுவலி. ஸோ அதனால ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து டாக்டர்ஸ்ன்றது they don't do it as a service, they only see the medical profession படிக்கும் போது எண்ட் ரிசல்ட் எனக்கு இவ்வளவு பணம் வரும் அப்படின்றத பாக்குறாங்க. எடுக்க முடியுமா, 2 வருஷத்துக்கு எடுக்க முடியுமா அப்படின்றது பாக்குறதுனால they call it as a business. அவ்வளவுதான், it's not a profession, they call it as a business, medical business. Yes, இப்பலாம் பிசினஸ் ஆயிடுச்சு, டிஃபால்ட்ஸ் எல்லாம் வருது. ஆமா, அது we pay the penalty அவ்வளவுதான். ஆமா. ஆனா நம்ம ஒன்னும் பண்ண முடியாது. நம்ம ஒண்ணு மட்டும் பகவான்கிட்ட வேண்டிக்கணும், ஆன வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இருக்கணும்னு வேண்டிக்கணும், அவ்வளவுதான். சோ அதுதான் நம்ம வந்து பகவான்கிட்ட வேண்டிக்க முடியும் இல்லையா, வேற எதுவும் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அங்க போய் நம்ம வீட்டுக்கு வரும்போது என்ன நிலைமையில வரும்னு நமக்கு எந்த கேரண்டியுமே கிடையாது இல்லையா. ஹாஸ்பிட்டல் இன்ஃபெக்ஷன் கூட ஒண்ணு இருக்கு உள்ளுக்குள்ள. சோ நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்ல. வந்து நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சது எல்லாமே ஏதோ நேரா போறோம், டாக்டர் கூப்பிடுறாங்க, ஊசி போடுறாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க, அவ்வளவுதான் நினைக்கிறோம். ஆனா நம்ம அங்க உள்ளுக்குள்ள நமக்கு என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குன்றது நமக்கு நிறைய விசிபிலிட்டி கிடையாது இல்லையா. அதனாலதான் பகவான்கிட்ட நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம், எந்த ஜீவனா இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து வாழும் காலம் வரைக்குமே அவஸ்தைக்குள்ளாகாம இருக்கிற வரைக்கும் பகவானுக்கு நித்திய சேவை புரிஞ்சு பகவானுடைய திருப்பாதங்கள் சேரணும்ன்ற ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் நம்ம வைப்போம் இல்லையா. சோ ஏன்னா குறை நிறைகள் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. ஆனா அந்த குறை நிறைகளை வந்து நாம கரெக்ட் பண்ணிக்கினா அது வந்து ரொம்ப ரொம்ப அடுத்தவங்களுக்கு பாதகம் இல்லாம நம்ம கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கலாம், தட் இஸ் டிஃபரெண்ட், அது வேற. ஆனா அடுத்தவங்களுக்கு நம்மளால எந்த சங்கடமும் இல்லாம பார்த்துக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா. அதுவே நம்ம கடமையா இருக்கும் பட்சத்துல, உயிரை காப்பாற்றக்கூடியத ஒரு கடமையா இருக்கும் பட்சத்துல, அப்ப இன்னும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதையே டெடிகேட்டடா செய்யக்கூடிய டாக்டர்ஸ் எத்தனையோ பேர் உண்டு. ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட வேணும்னு தான் போடும், அந்த அளவுக்கு இருக்கு. ஆமா, இப்ப அதுதான் நம்முடைய லைஃபே அந்த மாதிரி ஆயிடுச்சு. பிறப்பு இறப்பு வெற்றி கொள்ளும் முறையை புரிந்து கொள்ள தேவையான வழிகள் கிடையவே கிடையாது, எந்த விஞ்ஞானத்திலுமே கிடையாது. எல்லாம் வல்ல இறைவனுடைய அந்த மெய்ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால பிறப்பு இறப்பை எவ்வாறு வெல்வது என்ற பாதையை நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும். பக்தி ஒன்றுதான் நமக்கு அது கொடுக்குமே வழிய வேற எந்த எஜுகேஷன், அதாவது எந்த கல்வியை ஏட்டுக்கல்வியை படிச்சா கூட நமக்கு அதுக்கு சொல்யூஷனே கிடையாது. அதனால பிறப்பு இறப்பு பற்றிய வினாவை ஒரு பக்கமாக வைத்துள்ளார்கள். அதை பத்தி அவங்க ஆராய்ச்சியே பண்றது இல்ல. பிறப்பு எதனால் ஏற்படுகின்றது, மரணமற்ற நிலையை வந்து நாம வந்து கண்டிப்பா வந்து செயல்படுத்த முடியுமா, அதுக்கான ஆராய்ச்சி யாருமே எந்த ஆராய்ச்சியுமே கிடையாது. இரண்டுமே அக்செப்ட் பண்ணியாச்சு. பிறப்பு என்பது உண்டு, மரணம் என்பதும் உண்டு என்றது எல்லாராலுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. அவர்கள் அதை கருத்தில் கொள்வது இல்லை. அவர்கள் நிலையில்லாத நிச்சயமாக அழியக்கூடிய பூத உடலின் பிரச்சனைகளை, ஏன்னா நமக்கு எல்லாம் ஒரு பார்ட் ஒரு இது டயாலிசிஸ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, கிட்னி பத்தி ஒரு ஆராய்ச்சி, அடுத்து கேன்சரை பத்தி ஒரு ஆராய்ச்சி இல்லையா. இப்போ ஒவ்வொரு வியாதியும் தீர்க்க முடியாத கிரிட்டிக்கல் டிசீஸ் எல்லாமே இருக்கு. இப்ப கேன்சருக்கு கூட மெடிசன்ஸ் வந்துட்டு இருக்கு, கியூர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாமே வந்துட்டு இருக்கு. அது மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து அதெல்லாம் வெரி குட் திங்ஸ் ஒன்லி வென் இட் இஸ் அ வெரி வெரி மைனர் லெவல். ஒரு குடும்பத்திற்கும் அந்த தாய் தந்தை என்பது மிக மிக முக்கியமான பார்ட்டு தான். சோ அந்த குழந்தைகளுக்கு நல்ல வழி காட்டுற வரைக்கும் தாய் தந்தையர்கள் இருந்து ஆக வேண்டும். அதனால இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வரும்பொழுது நோயிலிருந்து விடுபடுவதற்கான ஆராய்ச்சி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஆனா அதை வந்து நம்ம வந்து பை டிஸ்டர்பிங் த சிஸ்டம் வந்து செய்யக்கூடாது இல்லையா. சோ அது எவ்வாறு செய்கிறாள்ன்றது நமக்கு தெரியாது. ஆனா நம்ம வந்து எல்லாமே ஒரு வெர்ஷன் ஆஃப் த மெடிசன் வந்து நமக்கு வந்து கியூர் ஆகும், கியூர் ஆகாம போகும்.
அது இன்னொருத்தருக்கு அலர்ஜிக்காகவும் இருக்கும். இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே இருக்கு. அதனால எல்லாத்துலயுமே பக்குவம் கிடையாது. எந்த ஆராய்ச்சியுமே வந்து முழுமை பெற்றது கிடையாது. அது எப்பவுமே கண்டினியூ ஆயினே தான் இருக்கும். உண்மையில் மனித வாழ்வு என்பது கடக்க முடியாத பிறப்பு இறப்பு முறையை வெல்வதற்கு உள்ளது. மனித வாழ்வு வந்து அதாவது லிபரேஷன் இல்லையா, இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்காகத்தான் இருக்கக்கூடிய ஒன்று மனித வாழ்வு. இது குறிப்பிடப்பட்டுள்ளது போல அது செய்யக்கூடியது ஒருவர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். பக்தி தொண்டில் போனா மட்டும்தான் அதை நம்ம வெல்ல முடியும். வேற எதனாலுமே நம்ம வெல்ல முடியாது. பகவத்கீதையிலும் மன்மனா பவ மத் பக்தோ இல்லையா, என்னை வழிபடு, என்னிடம் சரணடை இல்லையா, பகவான் இதான் எனக்கு பக்தனாகு, எனக்கு வந்தனங்கள் செய், என்னை வழிபடு, நான் உன்னை வந்து கண்டிப்பாக இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுகின்றேன், இந்த பிறப்பிறப்பிலிருந்து நான் காப்பாற்றுகின்றேன் பகவான் நிறைய இடங்கள்ல சொல்றார் இல்லையா. சோ என்னை வழிபடு. ஆனா எதற்காக பகவான் அவர் சொல்கின்றார்? அவரை வழிபடும் பொழுது, அவருக்கு தஞ்சம் அடையும் பொழுது, அவர் நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது நம்ம கிட்ட யாராவது ஏதோ ஒரு உதவி செய்ய வந்தாலும், உதவி கேட்க வந்தாலும் நாம் அவர்கள் எவ்வாறு பொறுப்போடு அவங்களுக்கு செய்யறோம் இல்லையா, அதே போலதான் பகவானிடத்தில் செல்லும் பொழுது ஐயோ நம்மளை நம்பி வந்திருக்கான், அவனை காப்பாற்றுறது நம்முடைய கடமைன்னு பகவானும் நம்மளை வந்து ரட்சிக்கிறார். சிம்பிள் பிலாசபி தான் இது. இதை நாம அப்ளை பண்ணிக்கணும். சோ அதனால்தான் பகவான் நம்மள என்ன வழிபடுன்னு சொல்றதுக்கான காரணம் நமக்கு நன்மைகள் கொடுப்பதற்காகத்தான். அதை நாம் தெரிஞ்சுன்னா அதை உண்மையான தாத்பரியத்தை புரிந்து கொள்ளும் பொழுது அவர்தால் பணிவது என்பது சுலபமாகி விடுகின்றது. அறிஞர்கள் எனப்படும் முட்டாள்கள் நாம் வழிபட வேண்டியது, நாம் சரணடைய வேண்டியது கிருஷ்ணரிடம் அல்ல வேறு ஒன்று ஆகும் அப்படின்னா அந்த பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்டது இல்லையா அப்படின்னு சொல்றாங்க அவங்க. அதனால் கிருஷ்ணரின் அருள் இன்றி யாராலும் சாங்கிய தத்துவத்தை அல்லது சிறப்பான விடுதலைக்கான எந்த தத்துவத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. இது வந்து அழகான வரிகள். தெய்வ நம்பிக்கை, தெய்வ வழிபாடு, பக்தி, இறை வழிபாடு, இதனாலதான் நம்ம வந்து அதாவது ரியலைசேஷன், உணர்தல் என்பது நம்மளால அதாவது ஏற்படுத்தும். அந்த தெய்வ வழிபாடல் நம்ம தீவிரமாக நம்ம செயல்படும் பொழுது நாம செய்யத்தக்க செயல் எது, செய்யத்தகாத செயல் எது அப்படிங்கறது எல்லாமே வேறுபடுத்தி காட்டும். அதாவது பௌதிக லாபத்திற்காக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து தேவையற்ற செயல்கள். வெறுமனே ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் தான் வந்து நமக்கு உண்மையான நன்மையை வழங்க வல்லது. அதே மாதிரி இந்த பௌதீக லாபத்தை வந்து கருத்தில் கொள்ளாமல் பௌதீகத்துல நாம செய்ய வேண்டிய செயல்களை வெறுமனே கடமையாக ஏற்று செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட பக்குவம் எல்லாமே நமக்கு வரக்கூடியது எதனாலன்னா திருத்தொண்டு புரியறதால மட்டும்தான் நமக்கு வரும். அப்பதான் நம்ம அந்த பிரவர்த்தி நிவர்த்தி மார்க்கத்தை எல்லாம் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்குவோம். உண்மையில் அறிவியல் அமைந்தால், உண்மையான அறிவியல் அமைந்தால் இந்த மண்ணுலக தடுமாற்றத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்னும் வேத அறிவு கூட உறுதிப்படுத்துகிறது இல்லையா. உண்மையான அறிவு என்னன்னாக்கா நாம அதாவது கட்டுண்ட நிலையிலிருந்து எவ்வாறு நாம விடுதலை அடையிறது என்ற மார்க்கத்தை எடுத்துரைக்கக்கூடிய அறிவுதான் வந்து உண்மையான அறிவு. அது வேத சாஸ்திரங்களிலுமே அது எடுத்துரைக்கப்பட்டது. சாங்கியம் என்றால் என்ன, அந்த டெபினிஷன் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஜட உலக கட்டுப்பாட்டில் இருந்து, இந்த ஜட உலகமே வந்து 3 குணங்களால் வந்து கட்டுப்படுத்தப்பட்டது. எப்போ நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்கின்றோமோ இல்லையா, சுத்த சத்துவ நிலையை வந்து செல்கின்றோமோ, அதுதான் நம்மள வந்து அது உணர செய்யக்கூடிய அத்தகைய அறிவுதான் வந்து சாங்கிய அறிவு என்று சொல்லப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. மாம் ஆத்மானம் ஸ்வயம் ஜோதிஹி சர்வபூதா குஹாஷயம் ஆத்மன்யேவாத்மனா வீக்ஷய விஷோகோபோ கோபவயம் ருச்சிஹி ருச்சஷி. மாம் ஆத்மானம் ஸ்வயம் ஜோதிஹி சர்வபூத குஹாச்சயம் ஆத்மன்யேனாத்மான வீக்ஷ விசோகோபயம் ருச்சசி. மாம் என்னை, ஆத்மானம் மேலான ஆத்மா அல்லது பரமாத்மா, ஸ்வயம் ஜோதி தானே ஒளிரும், சர்வபூத எல்லா உயிரினங்களின், குஹா மனங்களில் ஆசையம் தங்கும், ஆத்மனி உன் மனத்தில், ஏவ உண்மையில், ஆத்மனா உன் அறிவாற்றல் மூலம், வீக்ஷய எப்போது பார்த்து எப்போதும் நினைத்து, விசோக புலம்பலிலிருந்து விடுபட்டு, அபயம் பயமின்மை, ருச்சசி நீ அடைவாய். மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நீ உன் மனத்தில் உன் அறிவாற்றல் மூலமாக எல்லா உள்பொருள்களின் மனங்களிலும் குடியிருக்கும் உயர்ந்த தானே ஒளிரும் ஆத்மாவாகிய என்னை எப்போதும் பார்ப்பாய்.
பொருளுரை சிறப்பாக பிரம்மஜோதி அல்லது பிரம்ம ஒளியை அனுபவிப்பதன் மூலம், தியானம் மூலமும் மன கற்பனையின் மூலமும் பல வழிகளிலும் முழு உண்மையை புரிந்து கொள்ள மக்கள் ஆவலுடன் இருக்கிறார்கள். ஆனால் கபில தேவர் பரமபுருஷ பகவானே முழு உண்மையின் இறுதியான அம்சம் என்பதை அழுத்தமாக கூறுவதற்கு மாம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். பகவத்கீதையில் பரமபுருஷ பகவான் எப்போதும் மாம் என்னிடம் என்று கூறுகிறார். ஆனால் போக்கிரிகள் தெளிவான பொருளை தவறாக விளங்கிக் கொள்கின்றனர். மாம் என்பது பரம புருஷன் ஆவார். ஒருவர் பரமபுருஷ பகவானை பல்வேறு அவதாரங்களில் அவர் தோன்றியவாறு பார்த்து அவர் மண்ணுலக உடலை மேற்கொள்ளவில்லை என்பதையும், ஆனால் அவர் தன்னுடைய நிலைத்த ஆன்மீக வடிவில் உள்ளார் என்பதையும் புரிந்து கொண்டால் பிறகு அவர் பரமபுருஷ பகவானின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். புத்தி குறைந்தவர்களால் இக்கருத்தை புரிந்து கொள்ள இயலாததால் எல்லா இடத்திலும் மீண்டும் மீண்டும் இது வலியுறுத்தப்படுகிறது. பகவானின் வடிவத்தை அவரின் உள்ளார்ந்த ஆற்றலால் கிருஷ்ணராக, ராமராக, கபிலராக அவர் தோன்றுமாறு பார்ப்பதன் மூலம் ஒருவர் நேரடியாக பிரம்மஜோதியை பார்க்க முடியும். ஏனென்றால் பிரம்மஜோதி என்பது அவர் உடல் பளபளப்பின் ஒளியாகும். சூரிய ஒளி என்பது சூரிய கோளின் பளபளப்பு ஆனதால் சூரியனை பார்ப்பதன் மூலம் ஒருவர் தானே சூரிய ஒளியை பார்க்கிறார். அதுபோல பரம புருஷை பகவானை பார்ப்பதன் மூலம் ஒருவர் அதே சமயம் பரமாத்மாவின் குணத்தையும் தோற்றம் அருவமான பரமனின் பிரம்ம குணத்தையும் பார்த்து அனுபவிக்கிறார். முழு உண்மை 3 தோற்றங்களில் உள்ளது. முதலில் அருவமான பிரம்மனாக, அடுத்த நிலையில் எல்லோர் இதயங்களிலும் பரமாத்மாவாக, இறுதியில் முழு உண்மையின் இறுதியான உணர்தலாக உள்ளது என்பதை பாகவதம் முன்பே விளக்கியுள்ளது. முழு உண்மை பகவான் பரமபுருஷன் பகவான் ஆவார். ஒருவர் பரமனை பார்த்தால் தானாகவே பிற தோற்றங்களான பரமாத்மாவையும் பகவானின் பிரம்ம தோற்றங்களை உணர்கிறார். இங்கு பயன்படுத்தும் சொற்கள் விசோகபயம் ருச்சசி என்பதாகும். பரமபுருஷ பகவானை பார்ப்பதன் மூலமே ஒருவர் எல்லாவற்றையும் உணர்கிறார். அதன் முடிவு என்னவென்றால் புலம்பலும் பயமும் இல்லாத மேடையில் அவர் அமர்கிறார். இது பரமபுருஷ பகவானிடம் பக்தி தொண்டு செய்வதன் மூலமே அடையப்படுகிறது. ஹரே கிருஷ்ண. அதான் ஆரம்பத்துல நானும் நினைச்சேன், இப்ப பாரு பகவத்கீதை நான் தன்னை பத்தியே இவர் பேசுகிறாருன்னு நானும் முதல்ல நினைச்சது உண்டு. அப்புறம் அதை படிக்கதான் அதோட அர்த்தம் என்னன்றது நமக்கு புரியுது. நான் அப்ப எவ்வளவு நானும் முட்டாளா இருந்திருக்கேன்னு உணர்றேன். நானும் பிரபுபாதா கரெக்டா தான் சொல்லியிருக்காரு அவர். அதுதான் ஆச்சாரியாவுடைய கருத்துக்களை நமக்கு புரிந்துக்கிற அளவுக்கு பக்குவம் என்பது வேண்டும். அந்த பக்குவம் இருந்தா மட்டும்தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். நிறைய கருத்துக்கள் இன்னும் டெப்த் இருக்கும். நாம இன்னும் அதாவது இப்பதான் அந்த பாதையில அடியெடுத்து வச்சிருக்கோம் நம்ம. சோ எவ்வளவு நம்மளால புரிந்துக்க முடியுதோ அவ்வளவு நம்ம புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். இந்த இடத்துல பதத்திலேயே நிறைய டீப்பா இருக்கு மாதாஜி. இங்க பயணம் விஷோகோ பயம் ருச்சசி அந்த கடைசியில முடியறது இல்லையா? அதாவது அது என்ன சொல்றாங்கன்னாக்கா பரமபுருஷ பகவானை பார்ப்பதன் மூலமே ஒருவர் எல்லாவற்றையுமே உணர்கிறார். அதாவது பயம் இருக்காது நமக்கு. அதாவது பக்தி பாதையில போறவங்களுடைய நேச்சர் பாத்தீங்கன்னா பயம் இருக்காது. ஏன்னா எல்லாம் வல்ல இறைவன் எல்லா இடங்களிலுமே தன்னை ஆட்கொள்வதற்கு இருக்கிறார் என்ற உறுதியான எண்ணம் அவங்க மனசுல இருக்கும். எந்த சூழ்நிலையிலுமே அவர் என்னை வழி நடத்துவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கும். ஸ்ரத்தை இல்லையா? அந்த ஸ்ரத்தை இருப்பதால பயமான ஒரு சூழலாக நாம் எதிர்கொள்ள நேர்ந்தாலும் கூட அதுல பயம் என்பது நமக்கு தெரியவே தெரியாது. அந்த பயத்தையே போக்கக்கூடிய தன்மை பயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே. நீங்க அந்த பக்தி பாதையில அதாவது இல்லாதவங்களுடைய நிலையை பாருங்க. ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயுமே அவங்க பயப்படுவாங்க. கண்டிப்பா இதை நீங்க யூ நீட் டு அனலைஸ். அதுக்காக எல்லாரையுமே இப்ப எவாலுவேட் பண்ணின்னு இருக்காதீங்க. அவங்க பேசும்போது அவங்க நம்ம சுத்தி இருக்கிறவங்களுடைய நிலை எந்த அளவுக்கு ஓரளவுக்கு பக்தி பண்றாங்களா இல்லையான்றது ஒரு ஹை லெவலாவே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? வெறுமனே பௌதீகத்துல இருக்கிறவங்க அவங்க பேசக்கூடிய சொற்கள்ல நிறைய இடங்கள்ல ஒரு ஸ்டெப்லயுமே அவங்க எடுத்து வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. சோ அந்த பயம் எதனால் வருகின்றது என்றால் அதாவது இந்த ஐடென்டிட்டி இல்லையா? அதாவது இன்னைக்கு காலையில பிரேமா மாதாஜி பேசின மாதிரி ஐடென்டிட்டி ஈகோ இல்லையா? நான் செயல்படுகின்றேன் நான் அப்படின்னா நான் தான், அந்த அகங்காரம் தான் வெளிப்படுத்துகிறது இல்லையா? சோ இந்த நான் என்பது மனதுக்குரிய அதாவது ஐடென்டிட்டி. மனசுதான் முக்கியம். அதாவது இன்னைக்கு இன்னொரு இதுவும் உதாரணமும் அவங்க எடுத்துரைக்கும் போது சொன்னாங்க. அதுல விளக்க உரையில வரும்பொழுது
மனசு பேசிக்கலி சத்துவகுணத்திலிருந்து தோன்றிய ஒன்று. ஆனால் அதனால்தான் நம்ம வந்து ரஜோகுணம் மற்ற தாமசிக் குணத்துல போகும்பொழுது எப்பவுமே வி அஜிடேட் இல்லையா, நமக்கு பிடிக்காத மாதிரி நமக்கு நம்ம கோபம் வரும்போது ரஜோகுணத்துல இருப்போம் நம்ம இல்லையா. அந்த குணம் வந்து நன்மையே கொடுக்காது, எரிச்சல் எல்லாமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம அமைதியா இருக்க வேண்டியது பண்புதான் மனதினுடைய பண்பே, அது சத்துவத்துல இருக்க வேண்டிய பண்பு. ஆனா அதை நாம எந்தெந்த விதத்துல செயல்படுத்துகின்றோம், ரஜோ மற்றும் தாமசிக் இயல்புல நாம செயல்படுத்துகின்றோம். சோ அந்த மனசு எதை ஐடென்டிஃபை பண்ணுது, ஆக்சுவலி நம்முடைய சுபாவம் நடத்தை இதெல்லாம் வந்து வெளிப்படுத்தும் பொழுது நாம இன்னார் என்பதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுது. சோ ஐடென்டிட்டி கொடுக்கறதே இந்த மனசு தான். சோ அந்த மனசு வந்து சத்துவத்துல இருக்கும் பொழுது வந்து அது ட்ரூ ஈகோ அந்த நிலைக்கு செல்லும். அப்படின்னா உண்மையான அந்த இடத்துல நான் என்பது கிடையாது, நாம இயக்கப்படுகின்றோம், பகவான் நம்மளை செயல்படுத்த வைக்கிறார் அப்படிங்கிற அந்த வந்து உண்மையை வந்து அவ்வாறு அதாவது புரிந்து கொள்வதற்கான பக்குவத்தை கொடுக்கும். அதே ரஜோ மற்றும் தாமசிக் இயல்புகள்ல பாத்தீங்கன்னா நான் தான் செய்கின்றேன், ஐ ஆம் த டூயர் அப்படிங்கிற அந்த அகங்காரம் என்பது வெளிப்படும். அதனால இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று என்னன்னா, மாம் ஆத்மனம் ஸ்வயம் ஜோதி சர்வபூத குஹாஷயம் ஆத்மன்யேவாத்மனா வீக்ஷய விஷோகோ பயம் ருச்சசி. விஷோக சோகா அப்படின்னாலே நம்ம லெமெண்டேஷன் இல்லையா, சோகமா இருக்கிறது, துன்பம் என்று நினைந்து. கோப பயம், அதாவது நமக்கு பயம் என்பதும் இருக்கிறது நமக்கு இல்லையா. சோ எதை கண்டு பிறப்பு இறப்பு சக்கரத்துல வந்து உழண்டு கொண்டிருக்கிற நமக்கு பயம் என்பது கண்டிப்பாக இருக்கும். எது வரைக்கும் அந்த பிறப்பு சக்கரத்துல இருந்து நம்ம வந்து வெளியில வரணும்ன்றதுக்காக நம்முடைய பிரயத்தனங்கள் இல்லையோ அது வரைக்கும் கட்டுண்ட நிலையில வந்து நம்ம ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கோம்னு அர்த்தம். இன்னொரு பிறவி என்பது நமக்கு உறுதி செய்யப்பட்டது. ஆனா எப்படி பிறவி எடுப்போன்றது தெரியாது, மனிதனாகவா விலங்காகவா என்பது நமக்கு தெரியாது. ஏனென்றால் நாம் ஆற்றி இருக்கக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. மாம் என்னை, ஆத்மனாம் மேலான ஆத்மா அல்லது பரமாத்மா. சோ மாம் என சொல் நிறைய இடத்துல அகம் இல்லையா, அகம் அப்படிங்கிற சொல், மாம் என சொல் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பகவான் வந்து யார் அங்க வந்து ஹூ இஸ் த ஸ்பீக்கர் அது அவரை குறிக்கும். ஆக்சுவலி நிறைய இடங்கள்ல வந்து பகவான் வந்து சொல்லியிருப்பார் மாம். மாம் என்பது எல்லாமே என்னை, என்னை என்னது அப்படிங்கிறது எல்லாமே நிறைய இடங்கள்ல வரும். ஸோ மாம் எனும் சொல் வந்து பகவானை குறிக்கும். அதாவது பகவான் பேசுகின்றார் என்றால் அந்த இடத்துல அது பகவானை மட்டும்தான் குறிக்கும். சோ ஸ்வயம் ஜோதிஹி தானே ஒளிரும் இல்லையா, ஸ்வயம் பிரகாஷா, இது நம்ம பகவானை பற்றி படிச்சிருக்கோம், எஃப்ளூஜன்ஸ் இல்லையா. சர்வபூதா எல்லா உயிரினங்களின், குஹா மனங்களில், ஆசையாம் தங்கும், ஆத்மனி உன் மனதில், ஏவ உண்மையில், ஆத்மனா உன் அறிவாற்றல் மூலம், வீக்ஷய எப்போது பார்த்து எப்போது நினைத்து இல்லையா, அதாவது பார்க்கிறதும் நினைக்கிறதும் எல்லாமே திங்கிங் இல்லையா. அதாவது நம்ம பார்வையினால நமக்கு வந்து திங்கிங். விஷோக விஷோகம், அதாவது புலம்பலிலிருந்து, சோகம் என்றால் புலம்பல் தான், அப்படிப்பட்ட புலம்பல் விஷோகம் மீன்ஸ் அதாவது அதுல இருந்து விடுபட்டு, அபயம் அதாவது பயமின்மை, ருச்சசி நீ அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டார். பயமின்மை என்பதுதான் மிக மிக இம்பார்ட்டன்டான ஒரு அதாவது குவாலிட்டி நாம எல்லாருமே டெவலப் பண்ண வேண்டியது. பக்தி தொண்டுல மட்டும்தான் அந்த பயமின்மை என்பது வரும். ஏன்னா நம்முடைய உண்மையான நிலையை உணர்வதற்கான மார்க்கம் அது. நாம யாருன்னு தெரிஞ்சுக்கிறோம், நாம் என்ன செய்யணும், நம்முடைய கடமைகள் என்னன்றது புரிய வைக்கிறது. ஆனால் அதுக்கு மேற்பட்டு நமக்கு பயம் என்பதே இருக்காது. ஏன்னா இந்த கான்செப்ட் புரியலன்னா அது வரைக்கும் இந்த பாடிலி, அதாவது அகங்காரம் ஐடென்டிட்டி எப்படி இருக்கும்னா பாடிலி ஐடென்டிட்டியா தான் இருப்போம் நம்ம. அப்ப அந்த அகங்காரம் என்பது வெளிப்படும். ஆனா ஆத்ம ரூபத்தை பற்றி தெரிந்து கொள்ள பிறகு இந்த உடல் வந்து கிராஸ் இல்லையா, இன்னும் இந்த உடல் வந்து அழியக்கூடியது என்று தெரிந்த பிறகு நாம இதற்காக நாம வந்து வருத்தப்படவே மாட்டோம். இருக்கும் காலம் வரை இந்த உடலை வந்து நாம உபயோகப்படுத்திக் கொள்கின்றோம். நீ உன் மனதில் உன் அறிவாற்றல் மூலமாக எல்லா உள்பொருள்களின் மனங்களிலுமே குடியிருக்கும். அப்படின்னா எல்லா ஜீவன்களிலுமே பகவான் குடியிருக்கிறார் இல்லையா. சோ யாருடைய அறிவாற்றலால், கர்தமருடைய அறிவாற்றலால். யாருடைய மனதில், கர்தமருடைய மனதில் இல்லையா குடியிருக்கும். உயர்ந்த, அதாவது யார் இருக்காரு, பரமாத்மா இருக்கார். தானே ஒளிரும் ஆத்மாவாகிய என்னை எப்பொழுதும் பார்ப்பாய். இன்னும் எவ்வளவு அழகான வரம் இல்லையா. அந்த பரமாத்மாவை தரிசனம் பெறுவதற்கு உனக்கு எப்பொழுதுமே உண்டு என்ற அந்த வாக்குறுதியை வந்து யார் கொடுக்கிறார், அதாவது கபில தேவர் வந்து கொடுக்கிறார் கர்தம முனிவருக்கு.
சிறப்பாக பிரம்ம ஜோதி அல்லது பிரம்ம ஒளி அனுபவத்தின் மூலமும் தியானம் மூலமும் மனக்கற்பனையின் மூலம் பல வழிகளில் முழு உண்மையான புரிந்து கொள்ள மக்கள் ஆவலுடன் இருக்கிறார்கள். அதாவது முழு உண்மையானது எதுன்னா எல்லாம் வல்ல இறைவன் நம்ம இந்த 4 கைகளுடைய சொரூபம், அது பரமாத்மா நிலை. பிரம்ம ஜோதிர் அப்சல்யூட் பிரம்மன். அதாவது 3 நிலைகளை பற்றி நம்ம பகவத்கீதையில கூட செகண்ட் ஸ்லோகம் 2.2 2.3 ஸ்லோகத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சூரிய பிரகாசம், சூரிய வட்டம், சூரிய பிரகாசம், அதாவது சூரிய ஒளி, அடுத்து சூரிய வட்டம், சூரிய கிரகம். சோ அதாவது காட் ரியலைசேஷன், அந்த பரமாத்மா ரியலைசேஷன் 3 நிலைகள்ல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு பகவானுடைய பற்றி. சோ எங்கும் பரவி இருக்கக்கூடிய அருபத்தன்மை சூரிய ஒளிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. ஆற்றல் நாம அந்த விதத்துல காண்கின்றோம். அடுத்த நிலை யோகத்தில் நிலை பெறும்போது நெக்ஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட் லெவல் பகவானை ஹிருதயத்துல நிறுத்தி அவர் மீது பக்தி தொண்டு செயல்படும் பொழுது அவருடைய அந்த பரமாத்மா நிலை நம்மளால பார்க்க தரிசனம் பெற முடியும். மேலும் அந்த இதுலயே அப்படியே அட்வான்ஸா போகும்பொழுது 2 கைகளுடைய ரூபத்தை நம்ம பகவான் சொரூபத்தை காணக்கூடிய பாக்கியத்தை பெறுவோம். சோ இப்படி இந்த 3 நிலைகளை பற்றி பார்க்கிறோம். கற்பனை, அதாவது தத்துவவாதிகள் எல்லாமே 2ஆம் நிலை பரமாத்மாவை அனுபவிக்கிறது. அருவத்தன்மை வெறுமனே ஆற்றல் என்று எண்ணக்கூடியவர்கள் இல்லையா, மாயாவாத பிலாசபி. அடுத்து நெக்ஸ்ட் பகவான் பக்தர்கள். சோ இந்த 3 நிலைகளை நாம தெரிந்து கொள்ளணும். இன்னொரு இது கூட எக்ஸாம்பிள் கூட இருக்கு இல்லையா? ஒரு தூரத்துல இருக்கக்கூடிய மரம் பார்க்கணும், அந்த மரத்துல இருக்கக்கூடிய பறவை பார்க்கணும்னா அந்த டிஸ்டன்ஸ்ல அந்த மரம் எங்கே இருக்கின்றது, எதை கடந்து இருக்கின்றது என்று பார்க்கிறது ஒரு ரகம். அந்த மரத்தையே நோக்கும் பொழுது அந்த பறவை இருக்கிறத காணக்கூடிய அந்த விஷன் 2ஆம் நிலை பரமாத்மா நிலை. அந்த பறவையுடைய கண்ணை நோக்குவதுதான் உண்மையான பகவானுடைய நிலை. அப்படின்னா அவ்வளவு ஷார்ப், அப்படின்னா டீட்டெயிலா நம்மளால தெரிந்து கொள்ள முடியறது. சோ பிரம்மன், பரமாத்மா, பகவான், இந்த 3 நிலைகள் இல்லையா? சூரிய பிரகாசம், சூரிய வட்டம் மற்றும் சூரிய ஒளி. இந்த 2 உதாரணங்களை நாம 18 டேஸ்லயே படிச்சிருக்கோம். மீண்டும் ஒருவன் நீங்க எல்லாரும் ரீகலெக்ட் பண்ணிக்கோங்க. பகவத்கீதையில் மாதாஜி இன்னொரு தடவை அந்த 3 பேர் சொல்லுங்க. அருவத்தன்மை மாயாவாதிகள். எஸ் எஸ். அடுத்து பரமாத்மா நிலை அதாவது தத்துவவாதிகள், ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த 4 கைகளுடைய நிலையை உணர்வாங்க. ஓகே, யோகிஸ். சோ அடுத்து அதாவது தியான பயிற்சியின் மூலியமாக அடுத்த லெவல் பக்தர்கள் தான் பகவான் நிலை தெரிஞ்சுக்கிறது. சோ பகவத்கீதையில் பரமபுருஷ பகவான் எப்பொழுதும் மாம், என்னிடம் என்று கூறுகின்றார் இல்லையா? அதனால் போக்கிரிகள் தெளிவான பொருளை தவறாக விளக்கிக் கொள்கிறார். எப்ப பாரு பகவான் என்ன, இந்த மாதிரி கொஸ்டின் என்கிட்ட கூட 2-3 பேர் கேட்டார். என் தாழ்படி என்னை வந்தனம் செய், எதுக்கு பகவான் யாராவது அப்படி சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதனுடைய தாற்பயத்தை புரிஞ்சுக்கணும். எதை செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பதை உணர வேண்டும் இல்லையா? அதனாலதான் பகவான் சொல்றார். மேலும் 9.27 எத் கரோஷி எத் அத்னாஷி எத் ஜிஹோஷி இல்லையா, அர்ஜுனருக்கு சொல்றார். நீ எதையெல்லாம் செயல்படுத்துகிறாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எந்த தவங்களையெல்லாம் கொள்கிறாயோ, நீ எதையெல்லாம் தானங்களாக வழங்குகின்றாயோ, அவை அனைத்தும் எனக்கு அர்ப்பணமாக செய்யன்னு சொல்றார் பகவான். சோ அப்ப நம்ம பகவானுக்குன்னு செய்யும் போது நமக்கு அந்த செய்யக்கூடிய செயலோட பாத்தீங்கன்னாக்க பந்தம் பிராக்டிக்கலாவே நம்ம யோசிக்கும் பொழுது எல்லாம் அவருக்காக செய்யும்போது வீட்டுல இருக்கக்கூடிய தலைவர் சொல்வார் இல்லையா, பிள்ளைகள் மனைவி இருக்கிறதுல எல்லாம் உங்களுக்காக தான் நான் சம்பாதிக்கிறேன் இல்லையா? இந்த டைலாக் நிறைய வீட்டுல கேள்விப்பட்டது உண்டு இல்லையா? சோ என்னுடைய அதாவது பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது. எஸ், அது உண்மைதான். குடும்பத்திற்காகத்தான் குடும்ப தலைவர் சம்பாதிக்கிறார் இல்லையா? சோ இது எல்லாமே உங்களுக்காக தான் செய்யறோம் அப்படின்றது அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவருக்கும் அந்த செல்வத்திற்குமே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கிற மாதிரியே பார்க்கவே முடியாது. இது ஃபேமிலிக்காகன்னு செய்யும் பொழுது அந்த இடத்துல அவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியத்தோட அவர் உறவு கொள்ளக்கூடிய அந்த நிலையை நம்மளால கண்டிப்பா பார்க்க முடியாது இல்லையா? எல்லாமே இவங்களுக்குன்னு அந்த மாதிரி. தாய் கூட அதே மாதிரிதான், இவங்களுக்குன்னு சொல்லிட்டு. சோ அது மாதிரி இன்னொருத்தருக்காக நாம செய்யக்கூடிய செயல்கள் அவங்களுக்காக தான் இது செய்யறோம், அவங்களுக்காக இது செய்யறோம்னும் பொழுது அதை செய்யக்கூடிய நபருடைய தன்மையை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த செயலியே நம்ம பகவானுக்குன்னு செய்யும் பொழுது இவங்களும் நமக்கு தாய் தந்தையரா இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா பிளெஸிங்ஸ் பண்றாங்க. அது இல்லைன்னு நான் சொல்லலை. இப்ப நம்ம ஒரு பிள்ளை தாய்க்காகவும் தந்தைக்காகவும் உழைத்து ஏதோ அவங்களுடைய பெண்டிங் இதெல்லாமே தீர்க்கக்கூடிய செயல் செய்யும் பொழுது அந்த தாய் தந்தையும் மனசு குளிர்ந்து போய் அவங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கொடுக்குறாங்க இல்லையா?
சோ அது தட் இஸ் ஆல்சோ ஹையஸ்ட். ஆனா அவங்க எல்லாரும் கூட நம்மள மாதிரி ஒரு அணு ஆத்மா தான். நமக்கு எல்லாமே குறைவான ஆற்றல்கள் தான். அதனால எந்த அளவுக்கு அந்த பவர்னா ரொம்ப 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 குறைவான பலன். அதே நம்ம பகவானுக்கு அவருக்காக என்று செய்யும் பொழுது அவருடைய ஆற்றல் அதிகம் இல்லையா? சர்வ வல்லமை படைத்தவர். அதனால நம்முடைய முந்தைய ஜென்மத்தினுடைய நாம யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதோ நன்மை செய்தா அவரும் பதிலுக்கு நமக்கு ஏதோ செய்யணும்னு நினைப்பார். அதே மாதிரிதான் பகவான் கூட. நாம் பகவானுக்காக செய்யும் பொழுது பகவான் நாம என்ன பண்றாரு, நமக்கு எது நல்லதோ அது கொடுக்குறாரு. இட் இஸ் லைக் கிவ் அண்ட் டேக், ரெசிப்ரோகேட்டிங் இல்லையா? சோ அதனால பகவான் கிட்ட நம்ம கேட்க வேண்டியது இல்லை. நாம அன்பு கொண்டு அவருக்கு செய்யக்கூடிய எதுவா இருந்தாலுமே அவர் அது முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார், பேரானந்தம் கொள்கிறார், அதனுடைய பலன்களையும் நமக்கே கொடுக்கிறார். He never keeps. யாருடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் அவர் ஏத்துக்கிறது கிடையாது. ஆனா நமக்கு விமோக்ஷனத்தை கொடுக்கிறவர் அவர் தான். அதனாலதான் நம்ம அவருடைய தாழ் பணிய வேண்டும் என்று பகவான் நிறைய இடங்களை சொல்றதுக்கான காரணம் அதுதான். ஆனா அதனுடைய தாத்பரியத்தை நாம புரிஞ்சுக்கணும். சோ ஆல் பெனிஃபிட் வில் கம் டு அஸ் ஒன்லி. அதை நாம் தெரிஞ்சுக்கணும். நமக்கான நித்தியமான நன்மைகள் இந்த உலகாயுத நன்மைகள் கிடையாது. உலகாயுத நன்மைகளை பற்றி நம்ம யோசிக்க வேண்டியதே கிடையாது. எது நடக்குமோ அது நடக்கும் கண்டிப்பாக. நம்முடைய முயற்சி மட்டும்தான் நம்ம செய்யணும். அவ்வாறு நம்முடைய மைண்ட் செட்டப்பை நம்ம வளர்த்துண்டாலே, எதிர்பார்ப்புகளற்ற அந்த புத்தியை நாம் வளர்த்து கொண்டால் அதுவே பக்குவமானது. அவ்வாறு அந்த புத்தியை நம்ம பழக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, மனசும் ஆட்டோமேட்டிக்கலி கண்ட்ரோல் ஆயிடும். மனது கண்ட்ரோல் ஆனா இந்த புலன்கள் எல்லாமே பக்குவத்துக்கு வந்துடும். திஸ் இஸ் ஹவ் நம்ம நம்மள பக்தி பாதையில எடுத்துட்டு போகணும். அதனால எதிர்பார்ப்புகளை வச்சுக்கவே கூடாது. இந்த பௌதீகத்துல எதிர்பார்ப்புகள் ஒரு மனிதரிடத்திலோ ஒரு செயலிலோ எதுவா இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் வச்சுக்கொள்ளவே கூடாது. இது செய்யறோம், என்ன வருது பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை தான். எது வந்தாலும் ஏற்றுக்கணும், லாபம் வந்தாலும் ஏற்றுக்கணும், நஷ்டம் வந்தாலும் ஏற்றுக்கணும் இல்லையா? அப்படின்னா இந்த பௌதீக இருமைகள்ல இருந்து நாம கண்டிப்பா முக்தி பெற்று இருக்கணும். இங்க இருக்கிறது எது நமக்கு நன்மையோ அந்த பாதையில் நாம முன்னேற்றம் அடையணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. சோ அவர் மண்ணுள்ள உடலை மேற்கொள்ளவில்லை என்பதும், அவருக்கு பகவானுக்கு நம்மள மாதிரி கிடையாது. நமக்கு இந்த கிராஸ் பாடி, இந்த ஸ்தூல உடல் அழியக்கூடியது. பகவானுக்கு எப்பவுமே நித்தியமா இருக்கிறது. சோ அதை புரிந்து கொள்ளவே மாட்டாங்க முட்டாள்கள். எப்பொழுதுமே புத்தி குறைவாளர்கள் இந்த கருத்தை புரிந்து கொள்ளாது. எது வரைக்கும் ஆத்ம ஞானத்தை பற்றி தெரியாதவர்கள் முட்டாள்கள் தான். அவங்க எப்பவுமே பகவான நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தான் நினைக்குவாங்க. அதனால அவர் அவதரிக்கும் பொழுது அவரை they always அவதூறு பேசுவார்கள். எல்லா இடங்களிலும் மீண்டும் மீண்டும் இது வலியுறுத்தப்படுகிறது. நிறைய இடங்களை நம்ம படிக்கிறோம் இல்லையா? பகவானின் வடிவத்தை அவரின் உள்ளார்ந்த ஆற்றலால், அவருடைய அந்தரங்க சக்தியால் கிருஷ்ணராக, ராமராக, கபிலராக அவர் தோன்றுமாறு பார்ப்பதன் மூலம் ஒருவர் நேரடியாக பிரம்மஜோதிரை பார்க்க முடியும். அவருடைய உடல் மேல இருக்கக்கூடிய அந்த பிரகாசம், சூரிய ஒளி என்பது சூரிய கோளின் பளபளப்பு ஆனதால் சூரியனை பார்ப்பதன் மூலம் ஒருவர் தானே சூரிய ஒளியை பார்க்கிறார். கரெக்ட் தானே? இது நம்ம சூரியனை பார்க்கும்போது சூரியனுடைய பிரகாசத்தை நம்ம கண்டிப்பா பார்க்கிறோம், த பிரைட்னஸ் இல்லையா? அதே போலதான் பகவானை பார்க்கிறோம்னா அவருடைய உடல் மீது இருக்கக்கூடிய அந்த பிரகாசத்தையும் நம்மளால காண முடியும் இல்லையா? சோ குணத்தையும் அதாவது பார்ப்பதன் மூலம் ஒருவர் அதே சமயம் பரமாத்மாவின் குணத்தையும் அவருடைய தோற்றம், அருவமான பிரம்மம், அதாவது அவர் உடல் மேல் இருக்கக்கூடிய அந்த குணத்தையுமே பார்த்து அனுபவிக்கிறார். இட் இஸ் இன்க்ளூசிவ் இல்லையா? அந்த பிரம்ம ஜோதிர் என்பது பகவானுக்குள்ளேயே அதாவது இருக்கக்கூடிய அந்த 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 கதிர்களை நம்ம பிரகாசத்தை பார்க்கும் பொழுது அதை நம்மளால உணர முடியும். ஆற்றலை நம்மளால உணர முடியும். முழு உண்மை 3 தோற்றங்களில் உள்ளது. முதலில் அருவமான பிரம்மனாக, அடுத்த நிலையில் எல்லார் இதயங்களிலும் பரமாத்மாவாக, இறுதியில் முழு உண்மையான இறுதியான உணர்தலாக உள்ளது என்பதை அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா? அதாவது அந்த பரம்பொருள் 2 கைகளின் ரூபம் என்பதையும் பாகவதம் முன்பே நிறைய இடங்கள்ல நாம படிச்சிருக்கோம். முழு உண்மை பகவான், பரமபுருஷ பகவான் ஆவார். ஒருவர் பரமனை பார்த்தால் தானாகவே பிற தோற்றங்களையும் பரமாத்மாவையும் பகவானின் பிரம்ம ஜோதிய தோற்றங்களையுமே உணர முடியும். we can realize பகவானை அந்த 2 கைகளின் ரூபத்தை பார்க்கும் பொழுது அவருடைய தோற்றத்திலிருந்தே நம்மளால அந்த பிரகாசத்தையும் அருவத்தையும் பார்க்க முடியும். 4 கைகளுடைய அந்த நிலையும் நம்மளால உணர முடியும் என்று இந்த வியாக்கியானத்துல இதெல்லாமே அந்த ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆகும் போதுதான் நம்மளால உணர முடியும். இங்கு பயன்படும் சொற்கள் விஷோகோபயம் ருச்சசி என்பதாகும். அதாவது பரமபுருஷ பகவானை பார்ப்பதன் மூலமே, அவருடைய தரிசனத்தை பெற்றாலே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பயம் இருக்காது. ஒருவர் எல்லாவற்றையுமே உணர்கிறார். அப்படின்னா எதையெல்லாம் நம்ம உணரணுமோ
ஆன்மீகத்துல வந்து அதையெல்லாம் உணர்தலுக்கான மார்க்கத்தை நமக்கு அவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதன் மூலம் என்னவென்றால், நமக்கு ஒருவர் உண்மையான நிலையை உணரும் பொழுது புலம்பல் கண்டிப்பா இருக்காது, பயமும் இருக்காது. இப்ப நீங்க எல்லாரும் பகவத்கீதையை வந்து வாசிச்ச பிறகு எங்கேயாவது ஒருத்தர் மரணித்த வீட்டுக்கு சென்றால் முன்னாடி தேம்பி தேம்பி அழற மாதிரி நம்ம இப்ப அழறமா? கண்டிப்பா துக்கம் என்பது உண்டு இல்லையா? ஒரு ஜீவன் இந்த பிரபஞ்சத்தை அதை நம்ம யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. இவ்வளவு நாள் அசோசியேஷன்ல இருந்த ஒருத்தர் இப்போ இல்லையே, அவரிடத்துல நம்ம பேச முடியலையே என்ற அந்த ஆதங்கம் கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னு இருக்காது. ஆனா துக்கம் கண்ணை அதாவது தாரதாரையா வந்து தண்ணி விடுற அளவுக்கு நமக்கு நிறையவே வராது. ஏன்னா அந்த ஆத்மா இன்னொரு உடலை ஏற்பதற்காக பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கிறது. ஆத்மா மரணிக்கவில்லை, உடல் மட்டும்தான் வந்து மரணித்திருக்கிறது. அந்த ஆத்மா நன்னிலை அடையட்டும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை தான் நம்ம வைப்போம். அதுதான் நம்ம மனசுல வரும் இல்லையா? சோ இந்த டிரான்ஸ்பர்மேஷன் எல்லாமே நம்ம வந்து எதை கொண்டு, அதாவது ஆத்ம ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ளும் பொழுது ஏற்படுத்தக்கூடியது இல்லையா? இப்போ நம்ம நேச்சுரல் கெலாமிட்டிஸ் வருது, எத்தனையோ ஜீவன்கள் வந்து மடிகிறார்கள் இல்லையா? ஆனா அவர்களுக்கெல்லாம் நன்னிலை வரணும்ன்ற பிரார்த்தனைகளை தான் நம்ம வைக்கணும். உட்கார்ந்து நம்ம வந்து அழுதுன்னு இருந்தா எந்த பிரயோஜனமே கிடையாது. சோ துக்கத்தை ஒரு விதத்துல நாம அந்த சமயத்துல வெளிப்படுத்தி விடணும். அது என்ன, அதை அடைச்சு வச்சு இன்னும் நம்ம ஹையர் லெவலுக்கு போறதை விட, எஸ் இட் இஸ் பெட்டர் டு கம் அவுட் இல்லையா? வி ஹாவ் டு டேக் கேர் ஆஃப் தட் பார்ட் ஆல்சோ. ஆனா உட்கார்ந்து அதையே புலம்பின்னு இருந்தா கண்டிப்பா எதுவுமே நடக்காது இல்லையா? வெறும் புலம்பல் மட்டும்தான் இருக்கும். அது என்றைக்குமே ஒருவருடைய வாழ்க்கைக்கு நன்மை வந்து வாய்க்கவே வாய்க்காது. அதுதான் இந்த இடத்துல பயம் இல்லாத மேடையில் வந்து அமர்கிறார் அப்படின்னா, ஒருவர் பரமபுருஷனை பகவானை வந்து வணங்கக்கூடிய அந்த தன்மை ஏற்படும் பொழுது எல்லாவற்றையுமே உணரக்கூடிய தன்மை இல்லையா? பிறப்பு இறப்பு இது மத்தியில என்னென்ன நடக்கிறது இங்க இல்லையா? வயோதிகம் வியாதி இது எல்லாம் நம்ம பார்க்கின்றோம் இல்லையா? வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில எத்தனை சறுக்கல்கள், எத்தனை ஏற்றங்கள், எத்தனை இரக்கங்கள், இதெல்லாமே ஒரு சகஜமானதுதான் அப்படிங்கிற அந்த பக்குவத்தை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பொழுது இறைவன் தாழ் பணியும் பொழுது. அப்ப அந்த பக்குவம் வரும்போது நமக்கு மரணம் அடுத்த க்ஷணமே நிகழ்ந்தாலும் அதை கண்டு நாம பயம் கொள்ள மாட்டோம். சோ அதனால அந்த பயம் இல்லாத மேடையில் வந்து அமரக்கூடிய வாய்ப்பு என்பது நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கின்றது. இது பரமபுருஷ பகவானிடம் பக்தி தொண்டு செய்வதன் மூலமே அடைய பெறுகிறது. அழகான கருத்து இல்லையா? பக்தி இறை தொண்டு செய்வதால் நமக்கு பக்குவம் கிடைக்கின்றது. எதை கொண்டுமே நாம வந்து திருப்தி கொள்ளக்கூடிய பக்குவம். எஸ், இந்த இடத்துல பிறப்பு இறப்பு சகஜம்தான் அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம், அந்த ஆத்மா நன்னிலை அடையட்டுன்ற பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய பக்குவம். யாராவது மரணித்தவருக்கு வந்து அதாவது நம்ம வந்து பிரார்த்தனைகள் செய்யணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஆத்மா கடைசி வரைக்கும் போய் பகவான்கிட்ட போய் சேரணும். நமக்கு தெரியாது டெஸ்டினேஷன், அந்த ஆத்மா எங்க போகும் நமக்கு தெரியாது. ஆனா அதுவும் நல்நிலை அடையட்டும். ஆத்மாவுல வந்து எந்த பேதபாவமே கிடையாது. எந்த ஆத்மாவா இருந்தாலும் ஒன்றுதான். எல்லாருடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவும் ஒன்று போலதான் இருக்கும். அதை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய பரமாத்மாவும் ஒருவர் தான் என்பதை நாம உணர வேண்டும். அப்போ நம்ம விரோதியா இருந்தாலும் இல்லையா, யாரா இருந்தாலுமே அவருடைய ஹிருதயத்திலுமே பகவான் இருக்கின்றார் என்பதை உணரும் பொழுது அப்படிப்பட்டவங்க மீது நமக்கு கோபம் ஏற்படாது இல்லையா? அதே மாதிரி பொறாமை ஏற்படாது. அதே மாதிரி வந்து நம்ம வந்து பேராசை கொள்ள மாட்டோம், இப்படி ஏமாற்ற மாட்டோம். இதெல்லாம் நமக்கு வந்து கண்டிப்பா விளங்க ஆரம்பிக்கும். ஹரே கிருஷ்ணா. பஞ்சகல்பதாருபியச்ச கிருப சிந்துபியேவ ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम.